Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Krishna Krishna, Hare Hare. Krishna Krishna, Krishna Hare. Krishna Krishna, Krishna Hare Hare. Krishna Krishna, Krishna Hare Hare. மாதாஜி ரெக்கார்டிங் இது வந்திருக்கா? ரெக்கார்டிங் இன் ப்ரோக்ரஸ்னு வந்தது. ரெக்கார்டிங்கோட சைன் இருக்கு மாதாஜி. இட்ஸ் ஹேப்பனிங். தேங்க்ஸ். தேங்க் யூ. அத்தியாயம் 8 பரத்தை அடைதல். பரம்னா பரமபுருஷ பகவான், அவரை எவ்வாறு அடைவது அப்படின்னு இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு என்ன சொல்ல போறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். உங்களோட அட்டெண்டன்ஸ் போட்டுடுங்க மாதாஜி, பிரபுஜிஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ண ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த 8வது அத்தியாயத்துல நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம் அப்படின்னு இங்க கொடுத்திருக்காங்க. செக்ஷன்ஸ் 1 to 4 வரைக்கும் கிருஷ்ணா ஆன்சர்ஸ் டு அர்ஜுனாஸ் கொஸ்டின்ஸ். இப்ப நிறைய கொஸ்டின்ஸ் கேட்க போறாரு பகவான் கிட்ட. அர்ஜுனர் தங்களுடைய சந்தேகங்களை எல்லாம் கேட்க போறாரு. அதுக்கு பகவான் பதில் அளிக்க போறாரு. அது 8.1 to 4 வரைக்கும் 4 ஸ்லோகங்கள் வரைக்கும். அப்புறம் 2வது செக்ஷன்ல 5 to 8 வரைக்கும் என்ன சொல்ல போறார் பகவான்னா, ரிமெம்பரிங் கிருஷ்ணா அட் த டைம் ஆஃப் டெத். சோ பிரயாண காலேனா சாகும் தருவாயில் பகவானை எவ்வாறு நினைவில் கொள்வது அப்படின்னு கேட்கிறார் அர்ஜுனர். அதுக்கு பகவான் பதில் சொல்றார். அந்த காலே, சோ இறக்கும் தருவாயில் பகவானை எவ்வாறு நினைவில் கொள்வது. 9 to 13 வரைக்கும் ரிமெம்பரிங் கிருஷ்ணா. சரி, பகவானை எப்படி நினைவில் கொள்வது, அதை எப்படி பிராக்டிஸ் பண்ணிக்கிறது மெடிடேஷன் மூலமா அப்படிங்கறது 9 to 13 வரைக்கும் சொல்ல போறாரு. 14 to 16 வரைக்கும் பியோர் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னா என்ன, சோ அதுவும் பக்தி பண்ணும்போது பியோர் டிவோஷனல் சர்வீஸ். சோ அனலாய்டு பக்தி, அனன்ய பக்தி அப்படின்னா என்ன அப்படிங்கறத பத்தி சொல்ல போறாரு. 17 to 22 வரைக்கும் கம்பேரிங் த மெட்டீரியல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. சோ இந்த பௌதீக உலகத்தையும் ஸ்பிரிச்சுவல் உலகத்தையும் கம்பேர் பண்றாங்க. அடுத்தது க்ளோரிஸ் ஆஃப் சுப்ரீம் அபோர்டு. சோ பகவானுடைய சுப்ரீம் அபோர்டு எது? பகவானுடைய திருநாடு கோலோக விருந்தாவனம். அந்த கோலோக விருந்தாவனத்தின் சிறப்புகளை எல்லாம் சொல்ல போறாங்க. அடுத்து 28 வரைக்கும் சுப்ரீமசி ஆஃப் டிவோஷன். சோ பக்தி செய்வதனுடைய அந்த சுப்ரீமசி என்ன அப்படின்னு நமக்கு பகவான் இந்த ஸ்லோகங்கள்ல நம்மளுக்கு சொல்ல போறார். ஹரே கிருஷ்ணா. பதம் 1. அதுக்கு முன்னாடி 7th சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கறது நம்ம கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியா இருக்கும். 7th சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு துயரத்தில் உள்ள மனிதன் யாரெல்லாம் பகவானை சரணடைவார்கள், யாரெல்லாம் சரணடைய மாட்டார்கள் அப்படிங்கறத பத்தி பார்த்தோம்.
அப்புறம் வந்து யாரெல்லாம் வந்து சரணடைவார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, துயரத்தில் உள்ள மனிதன், கேள்வியுடைய மனிதன், பௌதீக பொருட்களுக்கான தேவையுடைய மனிதன், பிரம்ம ஞானம், பரமாத்மா ஞானம், பிறப்பு இறப்பு முதுமை, இந்த நோயிலிருந்து எவ்வாறு விடுதலை அடைவது, முதுமுத கடவுளை எவ்வாறு வழிபடுவது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த 7th சாப்டர்ல வந்து விவாதிக்கப்பட்டது. இருந்தாலும் கூட கிருஷ்ண உணர்வில இருக்கிறவன் வந்து எப்படி வந்து ஹையர் பிளாட்ஃபார்முக்கு போவான் அப்படின்னு பார்த்தோம்னா, நேரடியாக எளிமையாக பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக அவன் வந்து தன்னுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன ஒரு பக்தனுக்கு, தான் வந்து பகவானுடைய தொண்டன் அப்படிங்கறத வந்து அவன் நினைவில் கொள்ள வேண்டும். அப்படி அந்த ஸ்வரூப நிலை, நம்மளுடைய ஸ்வரூப நிலை என்னது, நம்ம வந்து சர்வன்ஸ், பகவானுடைய சர்வன்ஸ். அந்த நிலையில இருந்து பகவானுக்கு தூய பக்தி தொண்டு செய்யும் போதுதான் நம்ம வந்து ஹையர் பிளாட்ஃபார்ம் அது நம்ம ப்ரோக்ரஸ் ஆக முடியும் பக்தியில. சோ அவரை பற்றி பக்தன் என்ன பண்றான், அவரை பற்றி கேட்பதிலும் அவரை பற்றி பாடுவதிலும் அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து கேட்டு அவன் ஆனந்திக்கிறான். சோ அந்த மாதிரி செய்வதன் மூலமாக அவனுடைய நோக்கங்கள் எல்லாம் பக்தி செய்யணும் அப்படிங்கறதனுடைய அந்த நோக்கம் வந்து நிறைவேற்றப்படுகிறது. சோ இந்த மாதிரி ஒரு உறுதியான நம்பிக்கைக்கு என்ன பேரு, திருடவிருதா அப்படின்னு பேரு. அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். அப்ப மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா என்ன 7th சாப்டர்ல சொல்லப்பட்டது அப்படின்னா, இந்த மயங்கிய கட்டுண்ட ஆத்மாக்கள் இந்த பௌதீக தன்மையிலிருந்து எப்படி வெளியேறுவது அப்படிங்கறதுதான் வந்து இந்த 7th சாப்டர்ல சொல்லப்பட்டது. இப்போ 8th சாப்டர்ல பகவான் வந்து என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அர்ஜுனருக்கு வந்து நிறைய டவுட்ஸ் வந்துருச்சு. அந்த டவுட்ஸ் எல்லாம் வந்து இங்க வந்து பகவான் கிட்ட வந்து கேட்க போறார். அது ஏன்னா அந்த புது புது வார்த்தைகளை வந்து பகவான் வந்து இந்த 7th சாப்டர்ல வந்து யூஸ் பண்ணினார். சோ அதனால அவருக்கு வந்து அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆவல். சோ அர்ஜுனர் வந்து யாருக்காக கேட்கிறார் அப்படின்னா நமக்காக கேட்கிறார். சோ அதுதான் இங்க என்ன கேட்க போறார் அப்படின்னு பார்க்கலாம். பதம் 1. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் புரோக்தம் அதிதைவம் கிம் உச்யதே. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? கிம் தத் பிரம்மம், கிம்னா என்னன்னு அர்த்தம். கிம் தத் பிரம்மம்னா பிரம்மம் என்றால் என்ன? அப்புறம் கேட்கிறாரு, கிம் அத்தியாத்மம், அத்தியாத்மம்னா என்ன? கிம் கர்மம், கர்மம் என்றால் என்ன? பலநோக்கு செயல்கள் தான் கர்மம். சோ புருஷோத்தம அப்படின்னு கூப்பிடுறாரு பகவான. அடுத்தது அதிபூதம் சகிம் புரோக்தம். சோ இந்த ஜடத்தோற்றம் அப்படின்னா என்ன, தேவர்கள் அப்படிங்கிறவங்க யாவர், இதை தயவு செய்து எனக்கு கூறுவீராக அப்படின்னு வந்து இங்க வந்து கேட்கிறாரு. இதையெல்லாம் என்ன என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இங்க அர்ஜுனர் வந்து ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய உரையில என்ன சொல்றாரு அப்படின்னா, அர்ஜுனர் வந்து முழுமுதற் கடவுளை வந்து புருஷோத்தமர் அப்படின்னா, புருஷோத்தமர் புருஷ உத்தமர், புருஷர்களிலே உத்தமமானவர், அதான் புருஷோத்தமர் அப்படின்னு பேரு. உத்தம புருஷர் என்று அழைக்கிறான். அது ஏன் அப்படி அழைக்கிறான் அப்படின்னா, நம்மளுடைய ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து யார்கிட்ட போய் கேட்போம், யார் வந்து அதற்கு சரியான பதில சொல்லுவாங்களோ, அந்த தீர்வு கொடுப்பாங்களோ அவங்க கிட்டதான் நம்ம போய் கேட்போம். அப்போ இவர்கிட்ட கேட்டா இதுக்கு வந்து சரியான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். அந்த மாதிரி பர்சனை செலக்ட் பண்ணி தான் நம்ம வந்து நம்மளுடைய டவுட்ஸ் எல்லாம் கேட்கணும். அதனாலதான் இங்க பகவான வந்து புருஷோத்தமர் அப்படின்னு சொல்றதன் மூலமாக பகவான் வந்து ஒரு உயரதிகாரி, அவர் வந்து இவருடைய டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் சாதாரண நண்பனிடம் கேட்பது போல் அன்றி ஒரு யார்கிட்ட கேட்கறது மாதிரி கேட்கிறார், ஒரு குரு கிட்ட கேட்கிற மாதிரி கேட்கிறார். அப்பதான் வந்து கரெக்டான பதில் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால வந்து இங்க வந்து கேட்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதியத்ன கதம் கோத்ர தேகேஸ்மின் மதுசூதன பிரயாண காலே சகதம் நேயோசி நியதாத்மபி. 2வது ஸ்லோகத்துல, மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும். அங்க 4 கொஸ்டின் கேட்டுட்டாரு. இங்க மறுபடியும் அந்த கொஸ்டினே வந்து கண்டினியூ ஆகுது.
இங்க என்ன கேக்குறா அப்படின்னா, யாகங்களுடைய இறைவன் யார்? அவர் வந்து உடம்புல வந்து எப்படி இருக்கிறார்? எந்த இடத்துல இருக்கிறார்? பக்தி தொண்டில வந்து ஈடுபட்டு இருக்கிறவங்க, உங்கள வந்து மரண காலத்துல வந்து அவங்களே வந்து நினைவிழந்து கிடப்பாங்க. அவங்களுக்கு வந்து புலன்கள் எல்லாம் செயலிழந்து விடும். அப்புறம் வந்து பேச முடியாது. அப்புறம் உங்கள எப்படி நினைவுல வச்சுக்கிறது? அப்படின்னு வந்து கேட்கிறார் இங்க. சோ, இங்க வந்து பகவான் கிட்ட மதுசூதனர் அப்படின்னு அழைக்கிறார். ஏன் மதுசூதனர் அப்படின்னு அழைக்கிறார்ன்னா, அவர் கேன் யூ ஹியர் மீ? ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ். இப்பதான் கேக்குது மாதாஜி. இல்ல யாரோ வந்து என்ன வந்து மியூட் பண்ணிட்டாங்க. அதுதான் நான் பார்த்தேன். நீங்க பேசுறது கேக்கல மாதாஜி. ஆனா வீடியோ தெரிஞ்சது. பேசுறது கேக்கல. ஓகே, ஓகே. எப்பத்திலிருந்து கேட்கல மாதாஜி? பதம் 2 ஆரம்பிச்சுட்டு அந்த அத்தியாத்னா அத சொல்லிட்டு இருந்தீங்களா மாதாஜி? அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு. ஓ! பதம் 2ல இருந்தே இதுவாயிடுச்சா? ஆமாங்க. ஸ்லோகம் படிச்சேனா? இல்ல அந்த மீனிங் படிச்சிட்டு இருக்கப்ப அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு மாதாஜி. ஓகே, ஓகே. சரி, சரி. நான் மறுபடியும் ஓ! ஸ்டாப் ஷேர். அதியக்னகதம் கோத்ர தேகேஸ்மின் மதுசூதன பிரயாணகாலே சததம் நேயோசி நியதாத்மபி. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? இந்த 3 கொஸ்டினையும் பகவான் கிட்ட கேட்கிறார். அதுக்கு பகவானுடைய பதில் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். பகவான வந்து மதுசூதனரே அப்படின்னு ஏன் கூப்பிடுறார் அர்ஜுனர் அப்படின்னா, அவர் வந்து ஒரு முறை மது என்ற அரக்கனை அழித்தார். சோ அதனால இங்க வந்து மதுசூதனரே அப்படிங்கிறார். அப்போ அர்ஜுனருடைய மனதிலே எழுகின்ற அந்த கொஸ்டின்ஸ் கூட அசுரர்களோட ஒப்பிடப்படுகிறது. அப்போ அந்த கொஸ்டின்ஸையும் வந்து இவர் என்ன பண்ணணும்? அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க வந்து இப்படி சொல்றார் அப்படின்னு நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் வந்து தன்னோட உரையில வந்து எழுதியிருக்கிறார். மது என்ற அரக்கனை ஒருமுறை அழித்தார். சந்தேகத்தன்மையுடைய இந்த வினாக்கள் கிருஷ்ண பக்தனுடைய மனதில் எழுந்திருக்கவே கூடாது. முக்கியமாக அர்ஜுனுடைய மனதில் எழுந்திருக்கவே கூடாது. அதனால இந்த வினாக்கள் யாரை போன்றவர்கள்? அசுரரை போன்றவர்கள். சோ கிருஷ்ணர் அசுரர்களை அழிப்பதில் வல்லவர் என்பதால் தன்னுடைய மனதிலே எழுந்துள்ள இந்த அரக்க சந்தேகங்களை அவர் அழிக்கட்டும் என்ற எண்ணத்துடன் தான் அர்ஜுனர் வந்து இங்க பகவான வந்து மதுசூதனரே அப்படின்னு கூப்பிடுறார். வாழ்க்கையில நாம் செய்பவை அனைத்தும் மரணத்தின் போது பரிசோதிக்கப்படும். இங்க என்ன சொல்லிருக்காங்க? பிரயாண காலே சகிதம். சோ பக்தி தொண்டில் ஈடுபடுபவர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கிறாரு. அப்போ நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து மரணம் அப்படிங்கிறது என்னது? ஃபைனல் டெஸ்ட். அப்பதான் நம்ம செஞ்ச நன்மைகள், தீமைகள், துரோகங்கள் என்ன வேணா இருக்கட்டும், அது எல்லாமே பரிசோதிக்கப்படும். சோ இதுதான் வந்து நம்மளுக்கு ஒரு தேர்வு. சோ அந்த தேர்வுல வந்து யார் பாஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் பகவானை போய் அடைய முடியும். சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரும் பக்தரான குலசேகர ஆழ்வார்கள்ல ஒருத்தர் குலசேகர ஆழ்வார், நம்மளுக்கு எல்லாம் தெரியும். அவர் என்ன வேண்டிக்கிறார் அப்படின்னு கேட்டா, வயசான காலத்துல என்னால வந்து உங்களை நினைவில் வச்சுக்கொள்ள முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு அவருடைய தாட் என்ன அப்படின்னா, எம்பெருமானே, தற்போது நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் உடனடியாக இறப்பது சிறந்தது. நான் இப்போது இறந்துடுறேன் அப்படிங்கிறாரு. ஏனென்றால் அன்னம் போன்ற எனது மனம் உமது பாத தாமரை தண்டில் நுழைவதில் மகிழ்ச்சி அடையும். சோ என்னுடைய ஆத்மா உங்களோட பாதத்துல, தாமரை பாதத்துல சரணடைஞ்சிட்டேன் அப்படின்னா, உயிரை விட்டுட்டேன் அப்படின்னா, நான் வந்து சிறந்த பக்தனாக உம்மை வந்து அடைந்து விடுவேன். நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பேன். சோ மன்னர் குலசேகரர். இவர் வந்து மன்னராக இருந்து ஆழ்வாராக மாறினவர். இறைவனிடம் கூடுகிறார். தற்போது எனது மனம் சஞ்சலமின்றி உள்ளது. மேலும் ஆரோக்கியமாக உள்ளேன்.
தங்களது தாமரை திருவடிகளை எண்ணியபடி உடனடியாக மரணமடைந்தால் நான் தங்களுக்கு செய்த பக்தி தொண்டு பக்குவம் அடையும் என்பது உறுதியாக நம்புகிறேன். ஆனால் இயற்கையான மரணத்திற்காக நான் காத்திருந்தால், நான் வயசாகி எனக்கு எப்ப ஆயுசு முடியுதோ அப்ப நான் சாகணும் அப்படின்னு வரைக்கும் நான் காத்துட்டு இருந்தேன்னா என்ன நடக்கும் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என்னுடைய உடலினுடைய இயக்கங்கள் எல்லாம் தடைப்பட்டு விடும். சோ என்னுடைய தொண்டை வந்து கபத்தினாலே அடைத்து கொண்டு விடும். அப்போ உங்களுடைய திருநாமங்களை வந்து என்னால உச்சரிக்க முடியாது. அதனால நான் இப்போதே நான் இறப்பது சாலச் சிறந்தது அப்படின்னு வந்து இங்க இந்த குலசேகர ஆழ்வார் வந்து வேண்டாரு. அந்த மாதிரி அத்தகு நேரத்தில் எவ்வாறு ஒருவன் இந்த மாதிரி குலசேகர ஆழ்வாரே வேண்டி இருக்கிறார். அப்போ ஒரு பக்தி தொண்டு செய்யும் பக்தன் தன்னுடைய மனதை வந்து எப்படி வந்து சாக போற நேரத்துல பகவானை வந்து நினைவில் வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கறதா அர்ஜுனனுடைய கொஸ்டின் இங்க. இங்க நம்ம பாக்குறோம் அந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் இங்க ஆன்சர் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நம்ம தமிழ்லயே பார்க்கலாம். அதுக்கு பகவான் வந்து பதில் சொல்றாரு. இப்போ ஸ்ரீ பகவானுவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மம் உச்யதே பூதபாவோத்பவகரோ விசர்க கர்ம சங்கீதக. சோ இங்க புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அழிவற்ற உன்னதமான உயிர்வாழி பிரம்மன் என்றும். அதுக்கெல்லாம் இப்ப ஆன்சர் சொல்லிட்டே வரார் அவர் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு எல்லாம். அதன் நித்தியமான இயற்கை அத்தியாத்மா என்றும் அழைக்கப்படுகிறது. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் அதாவது கர்மா பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு 3 கொஸ்டின்ஸ்க்கு பதில் இங்க வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது பிரம்மன் என்பது ஜீவாத்மாவை குறிக்கும், அதாவது நம்மளுக்கு கூட சில சமயத்துல பிரம்மன் அப்படின்னு பேரு. சோ அப்போ பரபிரம்மம் அப்படிங்கிறது பகவானை குறிக்கும், பிரம்மன் இப்படிங்கிறது ஜீவாத்மாவை குறிக்கும். சோ இந்த ஜட உலகில் ஜீவாத்மாவினால் ஏற்கப்பட்டுள்ள நிலை அதன் உண்மையான நிலையிலிருந்து வேறுபட்டதாகும். சோ நம்மளுடைய ஆத்மா எப்படிப்பட்டது? நிரந்தரமானது. ஆனா நம்ம இந்த பௌதிகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜட உடல் நம்மளுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா நம்ம ஆத்மா இந்த உடலோடு சம்பந்தப்பட்டதுக்கு அப்புறமா என்ன ஆயிடுச்சு? இப்போ நிரந்தர தன்மை உடைய அந்த ஆத்மா இப்போ வந்து கட்டுண்ட உடல் ஆத்மாவாக மாறிவிட்டது. கட்டுண்ட கண்டிஷன்டு சோல்ஸா வந்து இப்ப நம்ம மாறிட்டோம். அதுதான் அதனுடைய நிலை வந்து மாறிடுச்சு. சோ ஜீவாத்மா ஜட உணர்வில் இருக்கும்போது ஜடத்தின் எஜமானனாக மாற முயல்வது அதனுடைய இயற்கை. சோ நம்ம எப்ப வந்து இந்த ஜட உலகத்துக்கு வந்துட்டோமோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நான் தான் எஜமானன் அப்படிங்கிற அந்த ப்ரொப்ரைட்டர்ஷிப் ஓனர்ஷிப்பை வந்து நம்ம எடுத்துக்க பாக்குறோம். நம்ம வந்து லீடர்ஷிப்பை நான் லீடரா இருக்கணும் அப்படின்னு வந்து நான் சொல்றதுதான் எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட நம்ம இருக்க பழகிக்கிட்டோம். ஆனால் கிருஷ்ண உணர்வு எனப்படும் ஆன்மீக உணர்வில் பரமனுக்கு தொண்டு செய்வதே அவனது நிலையாகும். ஆனா பௌதீக நிலை வந்து எஜமானன் அப்படிங்கிற நினைப்போட இருப்போம். ஆனா ஆன்மீக நிலை அப்படிங்கிறது வந்து ஒரு சர்வெண்டா நினைப்போம். அதுதான் வந்து நம்மளுடைய உண்மையான நிலை. ரெண்டுத்துக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கு பாருங்க. சோ உயிர்வாழி ஜட உணர்வில் இருக்கும்போது அவன் ஜட உலகில் பல்வேறு உடல்களை எடுத்தாக வேண்டும். சோ நம்ம இங்க உயிர்வாழி இங்க இருக்கும்போது நிறைய பிறக்கிறோம், இறக்குறோம், வேற ஒரு பாடி நம்மளுக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரி நிறைய உடல்கள் எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். அதாவது எதனால நம்ம எடுக்கிறோம்? நாம் செய்கின்ற கர்மானால. அப்ப கர்மா என்ன பண்ணுது? நம்மளை உந்துகிறது. அந்த உந்துதல்கள்னாலதான் நம்ம வந்து நிறைய செயல்கள் செய்து நிறைய உடல்களை எடுத்து புனரபி ஜனனம் புனரபி மரணம், மறுபடியும் மறுபடியும் பிறக்கின்றோம், மறுபடியும் இறக்கின்றோம். இந்த மாதிரி ஒரு சைக்கிள்ல வந்து நம்ம மாட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சைக்கிள்ல மாட்டி சுத்திக்கிட்டே இருக்கிறோம். பல ஜடம் மற்றும் ஆன்மீகத்தின் மீதான அவனது அடையாளத்தை பொறுத்து அவனது ஜட உடல் அல்லது ஆன்மீக உடலை அடைக்கின்றான். இப்போ நம்ம பௌதீக செயல்களே நிறைய செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அதுக்கேத்த மாதிரியான உடல் கிடைக்கும்.
இல்ல அப்படின்னா ஆன்மீக செயல்கள் நிறைய செய்து பக்தி செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து பகவானை வந்து அடையலாம், ஆன்மீக உடல் கிடைக்கும். அங்க ஒரே ஒரு விதமான உடல் தான், பகவானுடைய அதே அம்சத்தோட கூடிய உடல். அது மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனா இங்க பௌதீகத்துல இருக்கும்போது நம்ம நாயா பிறக்கலாம், பூனையா பிறக்கலாம், மனுஷனா பிறக்கலாம், மரமா பிறக்கலாம். எந்த மாதிரி உடல் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா நம்ம செய்கின்ற கருமாக்களுக்கு ஏற்ப நம்மளுக்கு உடல் கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். யாகசாலையில் 5 விதமான சாரி ஜட இயற்கையில் அவன் 84 லட்சம் வாழ்வினங்களில் ஏதானும் ஒன்றில் பிறக்கலாம். 84 லட்சம் பிறவிகள் இருக்கு, அதுல ஏதாவது ஒண்ணா அவன் பிறக்கலாம். ஆனா ஆன்மீகத்துல அவனுக்கு ஒரே ஒரு உடல் தான். சோ ஜட இயற்கையில் மனிதன் தேவன், மிருகம், பறவை என பற்பல உடல்கள் அது மாறி மாறி அவன் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கான். சோ வேத யாகத்தின் வழிமுறை சாந்தோக்கிய உபனிஷத்தில் விளக்கப்பட்டுள்ளது. சோ இங்க வந்து நம்ம வந்து புண்ணியங்கள் பல செய்தாலும் கூட அந்த அதுக்கேத்த மாதிரி ஒரு சொர்க்கலோகமோ ஏதாவது ஒரு லோகத்துக்கு போயிட்டு அந்த புண்ணியம் தீர்ந்தவுடன் மறுபடியும் பிறப்பெடுத்து இங்கதான் வரணும். சோ இதுதான் வந்து கர்மா அப்படின்னு சொல்லப்படுகிறது. மனித உருவில் பூமிக்கு திரும்புகிறான். சோ இந்த வேதம் என்ன சொல்கிறது அப்படின்னா சாந்தோக்கிய உபநிஷத்துல வந்து இது விளக்கப்பட்டிருக்கிறது. யாகசாலையில 5 விதமான பொருட்கள் வந்து நெருப்பிலே அர்ப்பணிக்கப்படுகிறது. யாகம் செய்யும் போது நம்ம பார்ப்போம், அந்த குண்டம் அமைக்கப்பட்டு அதுல வந்து அந்த சமைத்து எல்லாம் வச்சு அவங்க வந்து யாகம் செய்வாங்க. நெய்யெல்லாம் விட்டு அப்போ வந்து என்னென்ன பொருள்கள் வந்து அதுல அர்ப்பணிக்கப்படுகிறது அப்படின்னா ஸ்வர்கலோகங்கள், மேகங்கள், பூமி, ஆண், பெண் ஆகியவை 5 வித நெருப்பாக கருதப்படுகிறது. சோ நெருப்பிலே அர்ப்பணிக்கிறோம் இல்லைங்களா, பலவிதமான பொருட்களை. இங்கே வந்து நெருப்பே 5 விதமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னென்னு மறுபடியும் சொல்றேன். ஸ்வர்கலோகங்கள், மேகங்கள், பூமி, ஆண், பெண். இது வந்து 5 விதமான வேற வேற வகையான நெருப்பு வகைகள் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க. இது என்னன்னு அடுத்த வரியில பார்க்கலாம். சோ நம்பிக்கை, சந்திரனில் அனுபவிப்பவன், மழை, தானியங்கள், விந்து ஆகியவை 5 விதமான யாக அர்ப்பணங்களாக கருதப்படுகின்றன. அந்த நெருப்புல எதையெல்லாம் அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னு கேட்டா நம்முடைய நம்பிக்கையை அர்ப்பணிக்கிறோம். சந்திரனில் அனுபவிப்பவன், அடுத்தது வந்து மழை, அடுத்தது வந்து தானியங்கள், அடுத்தது வந்து விந்து. சோ இது எல்லாமே வந்து அந்த நெருப்பிலே வந்து இடுகிறோம். அது எப்படி அப்படின்னு கேட்டா அந்த யாக வழிமுறை என்ன சொல்கிறது அப்படின்னா குறிப்பிட்ட சொர்க்கலோகத்தை அடையும் நோக்கத்துடன் அதற்குரிய குறிப்பிட்ட யாகங்களை செய்யும் உயிர்வாழி அதன் விளைவாக அந்த லோகத்தை அடைகிறான். இப்போ வேதங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா நம்ம வந்து எந்த லோகத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அதுக்கான யக்னங்கள் எல்லாம் இருக்குது. அந்த யக்னங்களை செஞ்சா இப்போ அந்த லோகத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ நமக்கு என்ன வருகிறது, அதன் மேல ஒரு நம்பிக்கை வருகிறது. அந்த நம்பிக்கையினாலே நம்ம வந்து அந்த யாகத்தை செய்கிறோம். அப்போ நம்மளுடைய நம்பிக்கை அப்படிங்கிற அந்த ஒரு பொருளை அந்த நெருப்பிலே அர்ப்பணிக்கிறோம். அதனால நம்ம அந்த லோகத்தை, அந்த சொர்க்க லோகத்தை வந்து அடைகிறோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஆனால் யாகங்களின் பலன் தீர்ந்தவுடன் யாகம் அங்க போயிட்டோம், சொர்க்கலோகத்துக்கு போயிட்டோம். நம்மளுடைய நம்பிக்கைய நெருப்பில அர்ப்பணிச்சு நம்மளுக்கு சொர்க்கலோகம் கிடைச்சிருச்சு, அங்க போயிட்டோம். அங்க போய் புண்ணியம் எல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா அவன் வந்து மழையாக பூமியை வந்து அடைகிறான். அந்த ஆத்மா எப்படி கீழே பூமிக்கு வருது, மழையா வருகிறது. அப்போ அந்த ஜீவாத்மா தானியங்களின் உருவை எடுக்கிறது. அப்போ மழையா கீழே வந்ததுக்கு அப்புறமா என்னவா மாறுகிறது, தானியங்களாக மாறுகிறது. அந்த தானியங்கள் அந்த தானியங்களை யார் சாப்பிடுவாங்க, மனிதர்கள் சாப்பிடுவார்கள். அந்த மனிதர்களுடைய உடலிலே சென்று செரித்து அது விந்துவாக மாறுகிறது. அந்த விந்து என்ன பண்ணுகிறது, ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு கருத்தரிக்க செய்கிறது. சோ அப்ப அந்த பெண் கருவுறுகிறாள். இப்படிதான் மறுபடியும் ஒரு உயிர்வாழி உருவாகிறது அப்படின்னு இங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் வந்து யாகத்துல வந்து எப்படி என்னென்ன பொருள்கள் எல்லாம் அர்ப்பணிக்கப்படுகிறது, அதனுடைய நிலை என்ன அப்படின்னு இங்க வந்து நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். இந்த யாகங்களை தவிர்க்கும் கிருஷ்ண பக்தன் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபட்டு இறைவனிடம் திரும்பி செல்ல தன்னை தயார்படுத்திக் கொள்கிறான். இதெல்லாம் யார் செய்வாங்க அப்படின்னு கேட்டா யோகிகள் செய்யறாங்க, அதை நம்பிக்கையுள்ள மனிதர்கள் செய்கிறார்கள். ஆனா கிருஷ்ண பக்தன் என்ன செய்வான், இந்த யாகங்கள் இதெல்லாம் செய்யாம அவன் வந்து என்ன பண்றான்னா பக்தி மட்டுமே செய்கின்றான்.
பக்தி மட்டுமே செய்து பகவானை வந்து எப்படி அடைவது அப்படிங்கிறதுக்கு முயற்சி செய்து பகவானை அடைவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்கிறான். பகவத்கீதையினுடைய 15ஆம் அத்தியாயத்துல 7வது ஸ்லோகத்துல இதற்கு சான்று இருக்கிறது. சோ அந்த அந்த லோகத்திலோ என்னுடைய நித்தியமான நுண்ணிய அங்கம் என்று ஜீவாத்மாவை குறிப்பிடுகிறார் பகவான். பகவான் என்ன சொல்றார்? நம்மளை எல்லாம் பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ், அவருடைய அங்க துணுக்குகள் அப்படின்னு வந்து சொல்றார் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த நுண்ணிய அம்சமான உயிர்வாழி பௌதீக உலகினுள் வீழ்வதற்கு வாய்ப்பு உள்ளது. இந்த ஜீவாத்மா பௌதீகத்துல விழுவதற்கு நிறைய சான்ஸ் இருக்கிறது. அப்போ நம்மளுக்கும் பகவானுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. நம்ம வந்து பகவானிலிருந்து பிரிந்த ஆத்மாக்கள் தான், அணுக்கள் தான். பகவான் வந்து விபு ஆத்மா, நம்ம வந்து அணு ஆத்மா. அப்போ நம்ம வந்து இந்த பௌதீகத்திலே விழுவதற்கு சான்ஸ் இருக்கிறது. ஆனா பகவான் என்றைக்குமே வீழ்ச்சி அடையாதவர், அச்சுத என்று அழைக்கப்படுகிறார். இதுதான் இந்த 3வது ஸ்லோகம் நமக்கு சொல்லியிருக்கிறது. நான்காவது ஸ்லோகம். அதிபூதம் க்ஷரோபாவ புருஷசாதி தைவதம் யதி யக்னோகம் ஏவாத்ர தேக தேக ப்ருதாம்பர. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூத எனப்படும். சோ இந்த இயற்கை மாறிக்கொண்டே இருக்கிறது பாத்தீங்களா, அந்த இயற்கை வந்து அதிபூத, இந்த நம்மை சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸ். சோ அந்த சரௌண்டிங்ஸ்ல தான் எல்லா லிவிங் என்டிட்டிஸும் இருக்குது இல்லைங்களா? மனிதர்கள், மிருகங்கள், தாவரங்கள் எல்லாமே இருக்குது. சோ இது வந்து அதிபூத அப்படின்னு சொல்லப்படுகிறது. சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதைவ எனப்படுகிறது. நம்மளுடைய விஸ்வரூப தரிசனத்தை நம்ம வந்து ஒரு நிமிஷம் கண்ணுக்கு கொண்டு வந்து பாத்தீங்கன்னா, அதுல நம்ம பாக்குறோம் 33 கோடி தேவர்கள் இருக்கிறாங்க. கடல்கள் இருக்கிறது, மலைகள் இருக்கிறது, பாம்புகள் இருக்கிறது, மிருகங்கள் இருக்கிறது, அனைத்து தேவர்களும் இருக்கிறார்கள். அதிலே வந்து சூரியன், சந்திரன் எல்லாருமே எல்லாமே அந்த சராசரங்கள் எல்லாமே அந்த அந்த விஸ்வரூபத்திலே அடங்கி இருக்கிறது. அதுதான் நம்ம என்ன சொல்றோம்? அதிதைவ அப்படின்னு சொல்றோம். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரமபுருஷனாகிய நான் அதியக்ன, யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன். சோ பகவான் வந்து எல்லாரோட மனசுலயும் பரமாத்மாவாக இருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ அந்த பரமாத்மாவுக்கு தான் அதியக்ன, அதாவது யாகத்தின் இறைவன் அப்படிங்கிற பேர் இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்லோகத்துல கருத்துல ஏவ அப்படிங்கிற அந்த சொல், ஏவா, ஏவாத்ர அப்படிங்கிற சொல் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏனெனில் பரமாத்மா தன்னிடமிருந்து வேறானவர் அல்ல என்று பகவான் இச்சொல்லின் மூலம் வலியுறுத்துகிறார். அப்புறம் கிருஷ்ணர் வேற பரமாத்மா வேற அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. 2 பேருமே ஒருத்தர் தான். பரமாத்மாவின் உருவில் தனிப்பட்ட ஆத்மாவுடன் அமர்ந்திருக்கும் பரமபுருஷ பகவான் ஆத்மாவின் செயல்களுக்கு சாட்சியாகவும் அதன் பலதரப்பட்ட உணர்வுகளுக்கு ஆதாரமாகவும் விளங்குகிறார். அந்த பரமாத்மா, கிருஷ்ணராகிய அந்த பரமாத்மா நம்ம மனசுல உட்கார்ந்துகிட்டு நம்ம செய்கின்ற செயல்களுக்கு ஒரு சாட்சியாக மட்டும்தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். சோ அந்த மாதிரி நம்முடைய அந்த பலதரப்பட்ட உணர்வுகளுக்கு ஆதாரமாகவும் விளங்குகிறார். சோ நமக்கு வந்து சுதந்திரமாக செயல்படுவதற்கு ஒரு வாய்ப்பை வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார் பகவான். சோ அந்த சுதந்திரத்துல பகவான் வந்து தலையிடுவது இல்லை. சோ இந்த மாதிரி பரமபுருஷருடைய பல்வேறு தோற்றங்கள், செயல்கள் அனைத்துமே இறைவனின் திவ்யமான தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தனுக்கு தாமாகவே தெளிவாகின்றன. இந்த விஷயங்கள் எல்லாம் அதிபூத அப்படின்னா என்ன, அதிதைவ அப்படின்னா என்ன, அதியக்ன அப்படின்னா என்ன, பரமாத்மா மனசுல இருந்து என்ன செய்வார் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பக்தனுக்கு தெளிவாக தெரிகிறது. பரமபுருஷரை அவரது பரமாத்மா ரூபத்தில் அணுக இயலாத ஆரம்ப நிலை ஆன்மீகவாதி அதிதைவத என்று அறியப்படும் விஸ்வரூபத்தை தியானிக்கிறான். அப்போ பரமபுருஷர் இப்ப வந்து அப்பதான் வந்து புதுசா பக்திக்கு வர்றாங்க அப்படின்னா, நீ மனசுல வந்து மனசுல இருக்கிற பரமாத்மா எப்படி இருக்கிறார்? 4 கை சொரூபத்துல, சங்கு சக்கர கதாகஸ்தத்தோட நாராயண சுரூபத்துல இருக்கிறார்.
அந்த பரமாத்மா ரூபத்தை வந்து மனசுல இருக்கிற பரமாத்மா ரூபத்தை வந்து தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது அவர்னால முடியல அப்படின்னா அந்த ஆரம்ப நிலை பக்தர்களுக்கு என்ன அறிவுறுத்தப்படுகிறதுனா அவருடைய விஸ்வரூபத்தை வந்து நீங்க வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க வந்து தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அந்த விஸ்வரூபத்துல பார்த்தோம் அப்படின்னா கால்கள் வந்து கீழ்நிலை கிரகங்கள், கீழே இருக்கிற அந்த பாதாள லோகத்துல 7 கிரகங்கள் இருக்குது பாத்தீங்களா, அந்த லோகங்களாக அவருடைய கால்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. கண்கள், ஒரு கண் வந்து சூரியன், இன்னொரு கண் வந்து சந்திரன். அப்புறம் மேலும் வந்து தலை வந்து மேலுலகங்கள், மேலே இருக்கிற அந்த பிரம்மலோகம், சத்தியலோகம் அதெல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த லோகங்களாக கருதப்படுகிறது. இது வந்து விஸ்வரூபத்துல. சோ இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு தியானம் பண்ணுங்க அப்படின்னு ஆரம்ப நிலை பக்தர்களுக்கு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். பதம் 5 ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். அந்த காலேச்ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயக. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்னு பகவான் கேரண்டி கொடுக்கிறார். இங்க என்ன சொல்றார் பார்க்கலாம். சோ ஸ்மரன், ஸ்மரன் அப்படின்னா நினைவில் கொள்ளுதல். சோ ஸ்மரன் முக்த்வா நினைவில் கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். சோ பக்தி தொண்டின் மூலம் கிருஷ்ணருடைய உணர்வை பயிற்சி செய்யாத தூய்மையற்ற ஆத்மாவிற்கு கிருஷ்ணருடைய நினைவு சாத்தியம் இல்ல. இது சின்ன வயசுல இருந்தே பகவானை பற்றி நம்ம சொல்லி சொல்லி குழந்தைங்களுக்கு வளர்த்தாதான் பெரியவங்களாகும் போது அந்த கிருஷ்ண பக்தி, கிருஷ்ணரை நினைவில் கொள்வது அப்படிங்கிறது அவங்களுக்கு கை வரும். இல்ல பயிற்சி இல்லாதவங்களுக்கு இது வந்து அது பயனளிக்காது. பயிற்சி இல்லாத இதுக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேனா அப்படின்னு தெரியல, மேபி சொல்லி இருக்கலாம். ஒரு கல்கத்தால வந்து இது உண்மையிலே நடந்தது. கல்கத்தால ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு தொழிலாளி ட்ராக்க கிராஸ் பண்ணும் போது ட்ரெயின் அடிபட்டு அவர் வந்து இறக்கும் தருவாயில இருக்கிறார். அப்ப வந்து அங்க வந்து அவரை வந்து பிளாட்ஃபார்ம்ல தூக்கி போட்டு அவருக்கு வந்து தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு அவருடைய நல்ல நேரம் அங்க வந்து இஸ்கான் டிவோட்டிஸ் இருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா அவருக்கு தண்ணி எல்லாம் கொடுத்துட்டே கிருஷ்ணான்னு சொல்லுங்க, கோவிந்தான்னு சொல்லுங்க, ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க அப்படின்னு அவருக்கு வந்து சொல்லி தர்றாங்க. ஆனா அவர்னால வந்து சொல்ல முடியல. ஏன்னா அவருக்கு பயிற்சி இல்ல. அவர் என்ன கேட்கிறாருன்னு நினைக்கிறீங்க? பீடி வேணும், பீடி வேணும்னு கேட்கிறாரு. சோ இதுதான் நம்மளுடைய உண்மை நிலை, கண்டிஷன்டு சோல்ஸோட நிலை. சோ நம்மளுக்கு பயிற்சி இல்லாத போது நம்மனால அத வந்து சொல்ல முடியாது, அவரை நினைவில் கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ இங்கேயும் அதேதான் சொல்லப்படுகிறது. சோ பக்தி தொண்டின் மூலம் கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யாத தூய்மையற்ற ஆத்மாவிற்கு கிருஷ்ணரது நினைவு சாத்தியமல்ல. எனவே கிருஷ்ண உணர்வை வாழ்வின் ஆரம்பத்திலிருந்தே பயிற்சி செய்ய வேண்டும். ஏன்னா 5ல் வளையாதது 50ல் வளையாது. சோ அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. தனது வாழ்க்கையின் இறுதியில் வெற்றியை அடைய ஒருவன் விரும்பினால், நம்ம பகவான போய் சேரணும் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சா கிருஷ்ணரை நினைக்கும் வழிமுறை அதை எப்படி அப்படின்னு கத்துக்கிட்டு அதை கண்டிப்பா பயிற்சி செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இன்றியமையாதது. எனவே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகா மந்திரத்தை தொடர்ந்து இடைவிடாமல் ஜபிக்க வேண்டும். மரத்தை போல பணிவாக இருக்க வேண்டும். சோ சோ மரம் வந்து என்ன பண்ணும், அவங்க வெட்டினாலும் சரி என்ன பண்ணினாலும் சரி மரம் வந்து எதிர்ப்பே தெரிவிக்காது. அது வந்து இலைகளை கொடுக்கிறது. இப்போ ஒரு வாழைமரம் எடுத்துக்கோங்க, இலைய கொடுக்குது, கனிய கொடுக்குது, அந்த பட்டைய உரிச்சு பூ கட்டுறோம், அந்த தண்டை சமைக்கிறோம். சோ எல்லாமே நம்மளுக்கு பயன்படுகிறது. எல்லாமே கொடுத்தா கூட மரங்களை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இஷ்டத்துக்கு வெட்டுறோம், என்ன வேணா செய்யறோம். ஆனா அது எதிர்ப்பு தெரிவிக்கதா இல்ல. அந்த மாதிரி ஒரு பக்தர் கூட பணிவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. சோ இது வந்து யார் சொல்றாங்கன்னா பகவான் சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். ஹரே கிருஷ்ண ஜபம் செய்பவனுக்கு பல்வேறு தடைகள் இருக்கலாம். நம்ம வந்து ஒரு கிருஷ்ண பக்தியில போகணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு நிறைய தடங்கல்கள் வரும், நிறைய எதிர்ப்புகள் எல்லாமே வரும். இருப்பினும் அந்த தடைகளையும் பொறுத்து கொண்டு
ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். அப்ப நமக்கு அவர்கிட்டயே வேண்டிக்கலாம், என்ன நான் வந்து இந்த தடைகளை எல்லாம் தாண்டி நல்லபடியா பக்தி செய்யறதுக்கு உங்களோட கருணை வேணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கணும். இதன் மூலம் அவன் தனது வாழ்வின் இறுதியில் கிருஷ்ண உணர்வின் மூலம் முழு பலனை அடைய முடியும். சோ சின்ன வயசுல இருந்தே இந்த பக்தியை வந்து நம்ம பயிற்சி செய்துட்டு வந்தாதான் அதனுடைய அந்த பலனை வந்து நம்ம வந்து சாகும் நேரத்திலே அந்த காலே சமாமேவ, அந்த காலத்துல இறுதி காலத்தில் வாழ்வின் இறுதி நேரத்துல நம்ம வந்து அனுபவிக்க முடியும். இங்க படத்துல நம்ம யார பாக்குறோம்? பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில இருக்கிறார். சோ குருச்சேத்திர போர்க்களத்துல பீஷ்மர் அம்பு படுக்கையில இருக்கிறார். அவர் மனசுல யார தியானிக்கிறார்? நாராயண சுரூபத்துல இருக்கிற பகவானைத்தான் அவர் வந்து தியானித்துட்டு இருக்கிறார். சோ அந்த பிக்சர் தான் இங்க நம்ம வந்து பாக்குறோம். யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் யத்யத் அந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத் பாப பாவிதக. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அடைக்கிறான். சோ நம்ம என்னத்த நினைச்சிட்டு நம்ம வந்து உயிரை விடுறோமோ அது மாதிரிதான் நம்ம ஆயிடுவோம் அப்படின்னு இங்க பகவான் வந்து சொல்றார். பரத மகாராஜருடைய கதை உங்களுக்கு எல்லாம் தெரியும், நிறைய டைம் கேட்டிருப்பீங்க. ஒரு மானை நினைத்து கொண்டு உயிரை விட்டதுனால அவர் வந்து மானாகவே பிறக்க நேர்ந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு அந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய உரையில என்ன சொல்றாரு அப்படின்னா அதேதான் இங்கேயும் சொல்றார். பரத மன்னர் மிகச்சிறந்த நபராக விளங்கினார், நல்ல பக்தி செஞ்சார். பெரிய அந்த பரத கண்டத்துக்கே வந்து அவர்தான் மகாராஜாவா இருந்தார். என்ன பண்ணார்? அவர் சந்நியாசம் மேற்கொண்டு நான் வந்து காட்டுக்கு போறேன் அப்படின்னு அவர் எல்லாவற்றையும் தன்னுடைய அந்த அரச பதவி, செல்வம், செல்வாக்கு, மனைவி, மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அவ்வளவு எல்லாத்தையும் திறந்துட்டு காட்டுக்கு போய் வந்து யாகசாலைகள் அமைத்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறார். அப்போ அங்க ஒரு மானினோட ஒரு சின்ன குட்டி மான், அந்த கதை உங்களுக்கு தெரியும். அந்த மானின் மேல உள்ள பற்றினாலே வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவருடைய மனது வந்து அந்த மானையே நேரம் நினைத்து கொண்டிருது. ஏன்னா அந்த செல்வாக்கை துறக்க முடிந்தது, தன்னுடைய அரச பதவியை துறக்க முடிந்தது. எல்லாத்தையும் துறந்து வந்தா கூட ஒரு சின்ன மான் கிட்ட வந்து எப்படி மாட்டிக்கிட்டார் பாத்தீங்களா? இதுதான் வந்து நம்மளுடைய புலன்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல், எப்படி வேணா நம்மளை வந்து கவுத்துரும். அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மானை நினைத்து கொண்டிருந்ததுனால அவர் வந்து ஒரு மானாகவே வந்து பிறந்தார். சோ மானாக இருந்தும் அவருடைய முந்தைய செயல்கள் அவரால் நினைவில் கொள்ள முடிந்தது. இருப்பினும் விலங்கின் உடல் விலங்கு உடல் தானே. சோ இப்ப மானா பிறந்திருந்தா கூட அவர் முன்னாடி செய்த பக்தியினாலே, அவருடைய பக்தி நிலையினால அவருக்கு வந்து ஏன் தான் வந்து ஒரு மானாக பிறந்தோம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து ஞாபகத்துக்கு வந்தது. ஆனாலும் கூட ஒரு விலங்கினுடைய உடலிலே இருந்து கொண்டு பக்தி செய்ய முடியுமா? முடியாது இல்லைங்களா? விலங்கினுடைய உடல் விலங்குதான். ஒருவன் தன்னுடைய வாழ்நாளிலே எந்த சிந்தனைகளுடன் விளங்குகிறானோ அந்த சிந்தனைகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து மரண நேரத்தில் அவனுடைய சிந்தனையை வடிவமைக்கின்றன என்பது நிச்சயம். சோ நம்முடைய எண்ணங்கள் வந்து நல்ல எண்ணங்களா இருந்தா நம்ம சாகர நேரத்திலையும் கூட நம்ம நல்ல மனசை பார்த்து பகவான் வந்து நமக்கு அவருடைய நாமத்தை, ரூபத்தை அதை வந்து ஞாபகப்படுத்தலாம். ஆனா நம்முடைய சிந்தனைகள் எதிர்மாறானவையாக இருந்தா நமக்கு வந்து அதுல பலன் இருக்காது. சோ இதனால ஒருவனுடைய தற்போதைய வாழ்வுதான் அவனுடைய அடுத்த வாழ்வை நிர்ணயிப்பது. சோ நம்ம இப்ப எந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? பக்தி செய்கின்றோமா, இல்ல வந்து ஏத்திஸ்டா இருக்கிறோமா, கடவுளுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறோமா? இந்த மாதிரி இந்த வாழ்க்கை, இந்த ஜென்மத்துல நான் எந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறேனோ அதை பொறுத்துதான் எனக்கு அடுத்த ஜென்மம் அப்படிங்கிறது. சோ இப்போ நம்ம வந்து இந்த ஜென்மத்தை வந்து நல்லா பயன்படுத்திக்கணும். எதுக்கு அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல நான் வந்து என்னவா இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேனோ அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பக்தனாக இருக்கணும் அப்படின்னா நான் பக்தியை வளர்த்துக் கொள்வதற்கு ஏற்ற மாதிரி இந்த உலகத்துல இந்த ஜென்மத்துல நான் நல்ல செயல்கள், யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்காம, துரோகம் நினைக்காம, சோ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வாழணும். சோ இந்த ஜென்மத்துல நம்ம வாழ்ற வாழ்க்கை அடுத்த ஜென்மத்தை வந்து தீர்மானிக்கிறது. ஒருவன் தனது தற்போதைய வாழ்வை எப்படி வந்து அது நம்ம வச்சுக்கிறது? அதுக்கு 3 வழிகள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்ன அப்படின்னு கேட்டா, நம்ம எப்போதுமே வந்து சத்துவ குணத்துல நம்ம வந்து வாழ்க்கையை வாழணும். எப்போதுமே கிருஷ்ணரை எண்ணிக்கொண்டு இருக்க வேண்டும். அப்போ
கிருஷ்ணர் நம்மளுடைய அந்த அந்த காலேச்சமாமேவ நம்முடைய இறுதி நேரத்திலே பகவானை நினைப்பது சுலபமாக இருக்கும். சோ அந்த எண்ணம் கிருஷ்ணரின் திவ்யமான இயற்கைக்கு மாற்றமடைய உதவும். சோ பகவானுடைய அந்த கோலோகத்திற்கு போவதற்கு நம்ம உதவி செய்யும். எப்படி அப்படின்னா நம்ம பக்தி தொண்டிலே ஈடுபடுவோம். சோ அவனுடைய அடுத்த உடல் திவ்யமானதாக இருக்கும். அவன் நிறைய 84 லட்சம் பிறவிகள்ல ஏதோ ஒரு பிறவி எடுக்க வேண்டாம். அவன் பக்தி தொண்டு செய்யறதுனால அவனுக்கு ஒரு ஆன்மீக உடல் கிடைக்கும். அது பௌதீகமாக இருக்காது. அவன் தான் மோட்சமடைந்து பகவான் கிட்ட போயிடுறானே, அப்ப அங்க ஒரே ஒரு உடல் தான் பகவானுடைய அந்த 4 கை சுரூபம், அந்த உடல் தான் அவனுக்கு கிடைக்கும். சோ இந்த மாதிரிதான் அவன் இந்த வழியை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பரத முனியோட கதை தான் சொல்லியிருக்காங்க. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்யச மையார்பித மனோ புத்திர் மாம் ஏ வைஷ்யச அசம்சய. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை போரிடுதலை செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் சந்தேகம் இல்லை அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். என்னையே கிருஷ்ண உணர்வில், அதாவது கிருஷ்ண அந்த உருவத்தை எப்போதும் எண்ணிக்கொண்டு, நமக்கு என்ன பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ்? அர்ஜுனன் ஒரு சத்திரியன், அவனுக்கு போரிடுதல் அவனுடைய கடமை. அதே மாதிரி நமக்கும் கடமைகள் இருக்கு. அந்த கடமைகளை நாம் செய்து கொண்டே இருக்கணும், பகவானை நினைச்சுக்கிட்டே. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணி அப்படிங்கிறாரு. ஏன் இல்லைன்னா அந்த செயல்களுடைய பாவ விளைவோ புண்ணிய விளைவோ அதை நம்ம அனுபவிக்க வேணும். ஆனா அத பகவானுக்கு அர்ப்பணிச்சிட்டோம் அப்படின்னா அதனுடைய விளைவுகள் எல்லாம் எரித்து சாம்பலாக்கி விடுவார் பகவான். உன்னுடைய மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்துவதன் மூலம், எப்போதும் உன்னுடைய மனசு என்னையே நினைச்சிட்டு இருக்கணும், உன்னுடைய புத்தியும் என்னையே நினைச்சிட்டு இருக்கணும். அதன் மூலமாக நீ கண்டிப்பா என்கிட்ட வந்துருவ, இதுல உனக்கு சந்தேகமே வேண்டாம், அசம்சய அப்படிங்கிறாரு. சந்தேகமே இல்லை அப்படின்னு கேரண்டி கொடுக்கிறாரு இங்க பகவான். ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, தன்னோட பொருளுரையில ஹரே கிருஷ்ண மகாமந்திர உச்சாரணத்தின் மூலம் கிருஷ்ணரை பற்றிய நினைவு மீண்டும் எழுப்பப்படுகிறது. சோ பரமபுருஷரின் ஒளி அதிர்வனை கேட்பதும் உச்சரிப்பதுமான இந்த வழிமுறையில் காது, நாக்கு மற்றும் மனமும் ஈடுபடுத்தப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சத்தமா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சத்தமானா ரொம்ப சத்தமா இல்ல, நமக்கு கேட்கிற மாதிரி ஹரே கிருஷ்ணா அப்படிங்கும் போது நம்மளுடைய நாக்கு, அந்த புலன் அதுல ஈடுபடுகிறது. அப்போ அத காது கேட்கிறது. சோ இந்த மாதிரி மனம் அதுல போக்கஸ் பண்ணுகிறது. கரெக்டா சொல்றாமா, உச்சரிப்பு தப்பாயிடக்கூடாது, ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுறக்கூடாது அப்படின்னு மனம் அதுல போக்கஸ் பண்ணுது. சோ இந்த 3 புலன்களும் அதிலே ஈடுபட்டு இருக்கிறது. சோ அப்ப நம்ம கிருஷ்ணரை நினைவில் கொள்ளுகிறோம் நம்ம மனதுல. சோ இங்க ஒரு பக்தன் வந்தனைக்கு உரியவரான பரமபுருஷரை அவரது எந்த உருவிலும், அதாவது நம்ம சில பேருக்கு திருப்பதி வெங்கடாசலபதியை பிடிக்கும், சில பேர்த்துக்கு நரசிம்மரை பிடிக்கும், சில பேர்த்துக்கு ராமரை பிடிக்கும், ஸ்ரீராமரை. சோ அவருடைய உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த உருவத்துல அவரை நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு பகவானுடைய மகாமந்திரத்தை உச்சாடனம் பண்ணும்போதோ நினைவில் கொள்ள முடியும். இடையராது சொல்லும் போது அவரை நினைவில் கொள்ள முடியும். யோக பயிற்சி என்பது உள்ளிருக்கும் பரமாத்மாவின் மீது தியானிப்பது. அப்போ யோக பயிற்சினா என்ன? இது நீங்க சொல்ற மகாமந்திரத்தை வாயை திறந்து சொல்லுங்கன்னு சொல்றீங்களே, அது என்ன அப்படின்னா, மகாமந்திரத்தை நம்ம சத்தமா சொல்றோம், அது நாம ஜபம். இப்போ யோக பயிற்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தியானம் பண்றது. எப்படி பண்றது அப்படின்னு கேட்டா, நம்ம துருவ மகாராஜா பண்ணினார் இல்லைங்களா, எப்படி பகவானை மனதிலே இருக்கின்ற அந்த பரமாத்மாவை தியானம் பண்றது, அவருடைய அந்த நாராயண உருவிலே 4 கை ஸ்வரூபத்திலே நம்ம மனசுல இருக்கிற பரமாத்மாவை தியானம் பண்றதுதான் யோக பயிற்சி அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ எப்போதும் தனது மனதை பரமபுருஷரின் மேல் நிலைநிறுத்துகிறான் ஒரு யோகி. சோ யோகி தியானத்துல நாராயணரை, தன்னுடைய மனசுல இருக்கிற பரமாத்மாவை நினைக்கிறான். ஆனா ஒரு கிருஷ்ண பக்தன் ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்வதன் மூலமாக நம்ம பரமபுருஷரின் மீது தன்னுடைய மனதை நிலைநிறுத்துகிறான். சோ மனம் எப்படிப்பட்டது? சஞ்சலமானது, அது ரொம்ப கட்டுப்படுத்த முடியாதது. அப்போ கிருஷ்ணரை நினைப்பதற்கு அதனை வற்புறுத்துவது அவசியம். அப்போ நம்ம மனசை என்ன பண்ணணும் அப்படின்னா, கிருஷ்ணருடைய நாமத்தை ஜபி,
கிருஷ்ணரை நினை அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். சோ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ இப்ப நம்ம பட்டுப்பூச்சி பாக்குறோம். பட்டாம்பூச்சி ரொம்ப கலர் கலரா பறக்கிறத பாக்குறோம். நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அது எப்படி அதுக்கு முன்னாடி அதனுடைய இதெல்லாம் பாத்தீங்கன்னா, ஸ்டேஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, அது ஒரு கம்பளி பூச்சியா தான் இருந்தது. அந்த கம்பளி பூச்சி என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு பட்டாம்பூச்சியாக மாற வேண்டும் அப்படின்னு விருப்பத்தோட அந்த மாதிரி முயற்சிகள் செய்து கொண்டே இருந்ததுனால தான் அது வந்து பட்டாம்பூச்சியாக நிறைய ஸ்டேஜஸ் தாண்டி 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 அது வந்து ஒரு பட்டாம்பூச்சியாக மாறியது. அந்த மாதிரிதான் நம்மளும் கூட பகவானை சென்று அடைய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தை வந்து போக்கஸா வச்சுக்கிட்டு நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜா தாண்டி வரணும். பகவானை மனதில் நினைத்து கொண்டு அவருடைய நாமத்தை உச்சாடனம் செய்து கொண்டு அப்பதான் நம்ம வந்து கம்பளி பூச்சியா இருக்கிற நாம ஒரு பட்டாம்பூச்சியாக நம்ம மாற முடியும். अभ्यासयोगयुक्तेन सेदसा नान्यकामिना परमं पुरुषं திவ்யம் யாதி பார்த்தானுசிந்தயன். பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை என்னை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வெளியிலிருந்து சற்றும் பிறளாத பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். யாரெல்லாம் வந்து பகவானை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு ஒரு ஸ்லோகத்திலையும் சொல்லிட்டு வர்றார். சோ பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து, சோ உலகத்திலேயே ஒரே ஒருத்தர் தான் முழு முதற் கடவுள். அவரே பகவான் கிருஷ்ணர். அவரை நினைச்சு தியானம் பண்ணி சோ தன்னுடைய மனதை வந்து அவருக்கே அர்ப்பணித்து அவரை நினைப்பதிலேயே எப்போதும் தன்னை வந்து ஈடுபடுத்தி கொண்டு அந்த வழியிலிருந்து கொஞ்சம் கூட டீவியேட் ஆகாம சொந்த டிட்டர்மினேஷனோட அந்த பயிற்சி செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து கண்டிப்பாக வந்து என்னை வந்து அடைவார்கள் அப்படின்னு இங்க வந்து பகவான் சொன்னாரு. அதுக்கு சில பிரபுபாதர் தன்னோட உரையில என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, ஹரே கிருஷ்ண மந்திரத்தின் மூலம் கிருஷ்ணரை பற்றிய நினைவு எழுப்பப்படுகிறது. சோ இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்லிட்டு தான் இருக்கணும். அதுக்காக பகவான் வந்து நம்மளுடைய பிரிஸ்கிரைப்ட் டியூட்டிஸ் எல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லல. இது வந்து 7th ஸ்லோகத்துல இது ஒரு பாயிண்ட் நான் சொல்லணும். அத வந்து இப்ப இன்க்ளூட் பண்றேன். சோ விதிக்கப்பட்ட கடமையையும் தொழிலையும் விட்டு விடுங்கள் அப்படின்னு வந்து பகவான் ஒரு நாளும் சொல்லல. அவர் என்ன சொல்றார்? தொடர்ந்து செய்து கொண்டே கிருஷ்ண நாம ஜெபம் செய்யுங்கள் அப்படின்னு தான் வந்து சொல்றாரு. சோ இப்படி செய்யறதுனால என்ன கிடைக்க போகுது எங்களுக்கு அப்படின்னா, நம்ம வந்து எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்து எடுத்து நம்ம மனசுல சேர்த்து வச்சிட்டு இருக்கிறோமே களங்கங்கள், கண்டாமினேஷன்ஸ், அழுக்குகள். அந்த அழுக்குகள் எல்லாம் வந்து தூய்மைப்படுத்தப்படும். அப்போ நம்மளுடைய மனதும் புத்தியும் தூய்மை அடையும் போது நம்ம ஒரு பக்குவ நிலைக்கு வந்து நம்ம வந்து பக்தி செய்வதிலே நம்மளுடைய முழு முயற்சியை வந்து செலுத்தி பக்தியிலே முன்னேற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பாயிண்ட். Remembering Krishna through meditation. சோ எப்படி நினைவில் கொள்ளுவது பகவானை? அதான் வந்து இப்ப சொல்ல போறார். கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோர் அனியாம்சம் அனுஸ்மரேத்ய சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்திய ரூபம் ஆதித்யவர்ணம் தமசப் பரஸ்தாத். எல்லாம் அறிந்தவர். எப்படி அவரை நினைச்சிட்டு தியானம் பண்ணணும்? அவர் எல்லாம் அறிந்தவர், மிக பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரம புருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். இப்படி அவருடைய குவாலிட்டிஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு அவரை பத்தி நினைச்சுக்கிட்டே நம்ம தியானம் பண்ணணும். என்னென்ன குவாலிட்டிஸ் பாருங்க, அவருக்கு தெரியாததே கிடையாது. முக்காலம் உணர்ந்தவர் இல்லையா? திரிகால ஞானி. சோ கடந்த காலம் தெரியும், இப்போ நடந்துகிட்டு இருக்கிற நிகழ்காலம் தெரியும், எதிர்காலம் தெரியும். அதுவும் ஏதோ 1 2 பேத்துக்கு கிடையாது. அவர் படைச்ச அத்தனை உயிரினங்களுக்கும்
அதனுடைய கடந்த காலம் முக்காலமும் அவருக்கு தெரியும். பழமையானவர். இவர் எப்பத்திலிருந்து இருக்காரு அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? ரொம்ப பழமையானவர். கவிம் புராணம். புராணம் அப்படின்னா பழமையானவர். கட்டுப்படுத்துபவர். சோ நம்மளுக்கு தெரியும் அவர்தான் வந்து கண்ட்ரோலர் அப்படின்னு. 30 தேவர்கள், பிரபஞ்சங்கள் அனைத்தையும் படைத்து காத்து கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறவர். அணுவை விட சிறியவர். அவர் வந்து ரொம்ப சின்னதாகவும் இருப்பார், மிக பெரிதாகவும் இருப்பார். சோ எல்லாவற்றையும் பராமரிக்க கூடியவர், மெயின்டைன் பண்றார். எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். புரிந்து கொள்ள முடியாதவர். அவர் புரிஞ்சுக்க முடியுமானா முடியாது. அவர் ரூபமுடையவர். நம்மளுக்கு ஒரு ரூபம் இருக்கா, உருவம் இருக்கா? அப்ப நம்மளுடைய அப்பாவான கிருஷ்ணருக்கும் ரூபம் இருக்கு. அவர் சூரியனை போன்று பிரகாசமானவர். அவருடைய உடலை சுற்றி ஒரு தேஜஸ் இருக்கும், பிரம்ம ஜோதி அப்படிங்கிறது. அந்த பிரகாசம் தான் கோலோக விருந்தாவனத்தையே வந்து பிரகாசப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர். சோ அவர் வந்து இந்த ஜட இயற்கைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். சோ இப்படியெல்லாம் அவருடைய குவாலிட்டிஸை நினைச்சுக்கிட்டு அவரை வந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு இங்க சொல்லப்படுகிறது. பரமபுருஷனை நினைப்பதற்கான வழிமுறை தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல முக்கியமான விஷயம், அவர் வந்து என்ன சொல்றாங்க, அவருக்கு வந்து உருவம் இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? ஆனா இங்க வந்து ரூபமுடைய நபர் அப்படின்னு வந்து இங்க சொல்லிட்டாங்க. அச்சிந்திய ரூபம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவருக்கு சூன்யமானவரோ உருவமற்றவரோ அல்ல, அவருக்கு உருவம் இருக்கிறது அப்படிங்கிறதுதான். சோ உருவம் இல்லாத ஒரு ரூபத்தை நம்மளால நினைச்சுட்டு தியானம் பண்ண முடியுமா? எவ்வளவு நேரம் பண்ண முடியும்? முடியாது இல்லைங்களா? ஒரு உருவம் இருந்தாதான் நம்ம வந்து அவரை வந்து நினைச்சுட்டு தியானம் பண்ண முடியும். சோ இங்கே இருந்து நம்மளுக்கு இந்த விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிகிறது. அச்சிந்திய அப்படின்னு ஒரு சொல் இங்க வந்திருக்கிறது. அச்சிந்திய அச்சிந்திய ரூபம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிந்தனைக்கு அப்பாற்பட்டவர். நம்மளால கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது எப்படிப்பட்டவர் அப்படின்ட்டு. சோ இந்த நம்மளுடைய வாதங்கள், நியாயங்கள் மற்றும் தத்துவ அனுமானத்தினால் கூட அவரை வந்து சிந்தித்து பார்க்க முடியாது. இவர் இப்படி இருக்கலாமா, அப்படி இருக்கலாமா அப்படின்னு அவரை வந்து புரிந்து கொள்ளவும் முடியாது. சோ புத்திசாலி நபர்கள் பயனற்ற வாதங்கள், கற்பனைகளையும் விட்டுவிட்டு வேதங்கள் என்ன சொல்கிறது, பகவத்கீதை என்ன சொல்கிறது, ஸ்ரீமத் பாகவதம் என்ன சொல்கிறது அப்படிங்கிற அந்த சாஸ்திரங்களின் கூற்றினை ஏற்றுக்கொண்டு அவற்றில் வரையறுக்கப்பட்டுள்ள கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டும். இதுதான் புரிந்து கொள்வதற்கான பாதை. பகவானை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வாதம் செய்யக்கூடாது. நம்மளை வந்து கற்பனை பண்ணி நம்ம ஏதோ கற்பனை பண்ணிட்டு இருக்க கூடாது. அதெல்லாம் டைம் வேஸ்ட் தான். அதுக்கு பதிலா நம்ம சாஸ்திரம் என்ன சொல்லி இருக்குது பகவானை பற்றி, அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுது. நம்ம பேசின அதேதான். அவருடைய குவாலிட்டிஸ் எல்லாம் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. இங்கிலீஷ்ல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்ல பார்த்துட்டோம். பிரயாண காலே மனசா சலேன பக்தியா யுக்தோ யோக பலேன சைவ ருவோர் மத்தியே பிரணாம ஏவஸ்ய சம்யக் சதம் பரம் புருஷம் உபைதி திவ்யம். எவனொருவன் இறக்கும் தருவாயில் தனது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி யோக பலத்தினால் பிரலாத மனதுடனும் முழு பக்தியுடனும் பரமபுருஷரை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளானோ அவன் நிச்சயமாக பரமபுருஷ பகவானை அடைவான். சோ இது வந்து அஷ்டாங்கம் யோகம் எல்லாம் செய்யறாங்க பாத்தீங்களா? அவங்கனாலதான் இதெல்லாம் முடியும். சோ இறக்கும் நேரத்துல வந்து தன்னுடைய உயிரை வந்து இந்த புருவ மத்தியில கொண்டு வந்து இந்த இடத்துல வைக்கிறாங்க. யோக பலத்தினால் பிரலாத மனதுடன் பகவானையே வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முழு பக்தியோட இருக்கிறாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக பரமபுருஷ பகவானை வந்து அடைவார்கள். அந்த உயிர் மூச்சை மேல் இழுத்து இந்த அந்த கபாலத்துல ஒரு நடுவுல வந்து ஒரு துளை, சின்ன ஒரு துளை இருக்கும். அது வழியாதான் தன்னுடைய ஆத்மாவை வந்து வெளியேற்றுவாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இங்கேயும் அந்த யோகி வந்து இப்படிதான் வந்து தன்னுடைய உயிர் மூச்சை நிறுத்தி யோக பலத்தினால் பகவானை வந்து அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய அந்த உரையில என்ன சொல்றாரு அப்படின்னா, 6 சக்கரங்களின் மீது தியானம் செய்யக்கூடிய சற்சக்கர யோக பயிற்சி இங்கே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இங்க என்ன பயிற்சின்னு சொல்லப்பட்டிருக்கிறது? அந்த சற்சக்கரம் 7 சக்கரம் இருக்கு பாத்தீங்களா? அந்த சற்சக்கரத்தை பத்தி இங்க அந்த அந்த சக்கரங்களின் மீது பயிற்சி செய்ய வேண்டும், யோகம் செய்ய வேண்டும் அப்படின்னு. தூய பக்தன் இத்தகைய யோகத்தினை பயிற்சி செய்வதில்லை. ஒரு யோகி வந்து இதெல்லாம் செய்வான். ஆனா கிருஷ்ண பக்தன் செய்ய மாட்டான். எப்போதும் ஏன் செய்ய மாட்டான்? இதெல்லாம் ரொம்ப கடினமானது. இந்த யுகத்திற்கு இது வந்து சாத்தியம் இல்லாதது. அதனால இது வந்து
தற்போது வந்து இது நம்மளுக்கு கை கொடுக்காது. அதனால கிருஷ்ண பக்தன் என்ன பண்ணுவான், இந்த யோக பயிற்சி எல்லாம் செய்யாம எப்போதும் கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதிலே ஈடுபடுகிறான். அதனால பகவானுடைய கருணையினாலேயே அவர் வந்து பகவானை எப்போதும் நினைவில் கொள்ள முடியும். சோ மரணத்தின் போது திடீரென்று பரமபுருஷரை நினைக்க முடியாது. ஏதேனும் ஒரு யோக வழிமுறையை, குறிப்பாக பக்தி யோக வழிமுறையை பயிற்சி செய்து இருக்க வேண்டும். சோ திடீர்னு ஒருத்தன் வந்து பக்தி எல்லாம் வந்து இப்ப வேண்டாம், இந்த வயசுல இருந்தே எதுக்கு பக்தி, அதெல்லாம் வந்து அப்புறம் வயசானதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா கடைசி நேரத்துல பகவானை நினைக்க முடியாது. ஏதாவது ஒரு யோக பயிற்சி செய்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னா அது முடியாது. இப்பத்திலிருந்தே பக்தி யோகத்தை வந்து நம்ம பயிற்சி செய்ய வேண்டும். மரணத்தின் போது ஒருவனுடைய மனம் எப்படி இருக்கும், மிகவும் சஞ்சலமாக இருக்கும். எப்படி கடல் அலைகள் இருக்கிறதோ அந்த மாதிரி. சோ திவ்யமான இந்த யோக பயிற்சி, எந்த யோக பயிற்சி, பக்தி யோக பயிற்சி. இந்த பயிற்சியை வந்து அவன் வாழ்க்கையிலே வந்து பயிற்சி செய்தால் அவனுக்கு வந்து நன்மை கிடைக்கும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்றது. யத் அக்ஷரம் வேத விதோ வதந்தி விசந்தி யத் யதயோ வீதராக யத் இச்சந்தோ பிரம்மச்சர்யம் சரந்தி தத்தே பதம் சங்கிரகேன பிரவஷ்யே. வேதங்களை கற்றவர்களும் ஓம்காரத்தை உச்சரிப்பவர்களும் துறவில் சிறந்த முனிவர்களும் பிரம்மனில் நுழைகின்றனர். இத்தகு பக்குவத்தை விரும்புபவன் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கின்றான். முக்தி அடைவதற்கான இந்த முறையை தற்போது நான் உனக்கு சுருக்கமாக விளக்குகிறேன். சோ எப்படி வந்து பிரம்மன்ல வந்து அந்த பிரம்ம ஜோதியில வந்து கலக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. யார் யாரெல்லாம் அப்படி செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா, வேதங்களை வந்து கற்றவர்கள், ஓம்காரத்தை, ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரத்தை உச்சரிக்கிறவங்க, துறவில் சிறந்த முனிவர்கள், இவங்க எல்லாருமே அந்த பிரம்ம ஜோதியில வந்து கலக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பக்குவத்தை நம்ம வந்து அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கணும். அப்பதான் வந்து முக்தி அடைய முடியும். அது எப்படி அப்படின்னு நான் உனக்கு சொல்றேன் கிருஷ்ணா, அர்ஜுனா அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் வந்து இங்க வந்து சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, பிரம்மன் தன்னிகரற்றது என்ற போதிலும் பற்பல தோற்றங்களையும் நிலையும் உடையது என்று பகவான் கூறுகிறார். குறிப்பாக அருபவாதிகள் அக்ஷர எனப்படும் ஓங்காரத்தினை பிரம்மனாக கருதுகின்றனர். சோ இதெல்லாமே அருபவாதிகள் வந்து எப்படியெல்லாம் வந்து பகவானை அடைய பிரம்மன்ல நுழைய முயற்சி செய்கிறார்கள். அந்த சச்சக்கரத்துல வந்து தங்களுடைய மனதை போக்கஸ் பண்ணி தியானம் பண்ணி அவங்க வந்து ஓம்காரத்தை சொல்லி அவங்க வந்து இந்த பிரம்மனில அதாவது அந்த பிரம்ம ஜோதியிலே வந்து இந்த கலப்பதற்காக முயற்சிகள் செய்கின்றார்கள். அப்புறம் துறவரம் பூண்டுள்ள சாதுக்கள் செல்லக்கூடிய அருவ பிரம்மனை பற்றி கிருஷ்ணர் இங்கே விளக்குகிறார். அதை பத்தி என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். உலகின் வேத கல்வி முறையில் பூரண பிரம்மச்சாரியாக ஆன்மீக குருவுடன் வாழ்வதன் மூலம் மாணவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே ஓம்காரத்தினை உச்சரிப்பதற்கான பயிற்சியும் இறுதி இலக்கான அருவ பிரம்மனை பற்றிய ஞானமும் அளிக்கப்படுகிறது. இப்போ வந்து மாயாப்பூர் அப்படிங்கிற அந்த நம்மளுடைய அந்த தாம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வேத கல்வி சொல்லி தரப்படுகிறது. நிறைய ஃபாரின் டிவோட்டிஸ் இருப்பாங்க, நம்ம டிவோட்டிஸும் இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா குட்டி குட்டி சின்ன குழந்தைங்க இந்த காவி உடுத்துட்டு கண்டிப்பா வந்து அந்த ஜபமாலை இருக்கும் அவங்க கழுத்துல, சின்னதா ஒரு குடுமி வச்சிருப்பாங்க. அவங்க ஜபம் பண்ணிட்டு அங்க வந்து வேத கல்வி கத்துக்கிறாங்க. அவங்களுக்கு அங்க என்ன சொல்லி தர்றாங்க அப்படின்னா, வேத கல்வியோட அந்த ஓம்காரத்தை எப்படி உச்சரிப்பதுன்னு சொல்லி தராங்க. அது மட்டுமா சொல்லி தர்றாங்க, ஒரு பிரம்மச்சாரியாக வாழ்வது எப்படி அப்படிங்கறதையும் அங்க சொல்லி தராங்க. சோ இங்க வந்து இந்த பயிற்சி அப்படிங்கிறது ஆன்மீக முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிரம்மச்சாரி அப்படின்னா 25 வயசு வரைக்கும் பிரம்மச்சாரியா இருக்கணும். வேத கல்விகளை எல்லாம் கற்றுக்கொள்ளணும். அங்க அவங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸ் கிடைக்குது. ஆனா இதே வந்து பௌதீக உலகத்துல இருக்கிறவங்க
மனசு வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து டீவியேட் ஆகி போயிடுறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எதுவும் இல்லாம பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து 25 வயசு வரைக்கும் அங்க வந்து வேத கல்வி கற்றுக்கொள்கிறார்கள். சோ இந்த மாதிரியாக ஒரு உலகெங்கிலும் பற்பல அறிவுத்துறைகளை வந்து சொல்லிக் கொடுப்பதற்கு நிறைய வந்து நிறுவனங்கள் வந்து இருக்கிறது. நீங்க என்ன ஏரோநாட்டிக்ஸ் கத்துக்கணுமா? அதுக்கு தனி காலேஜ் இருக்கு. வேற என்னென்னலாம் கத்துக்கணுமோ அதுக்கெல்லாம் இருக்கு. ஆனா பிரம்மச்சரியம் எப்படி செய்ய வேண்டும்? எப்படி பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடிக்க வேண்டும் சொல்லித் தர்றதுக்கு ஏதாவது ஒரு நிறுவனம் இருக்கிறதா? அப்படின்னு கேட்டா இல்ல. இல்லைங்களா? பிரம்மச்சரியம் சொல்லித் தர்றதுக்கு ஒரு நிறுவனம் கூட இல்லை. பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்காத வரையில் ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் என்பதும் இல்லை. சோ எனவேதான் கலியுகத்திற்கான சாஸ்திர வழிகாட்டலின்படி ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் பகவான் கிருஷ்ணரின் திருநாம உச்சாடனத்தை தவிர முழுமுதற் கடவுளை உணர்வதற்கு வேறு எந்த வழிமுறையும் கிடையாது என்று பகவான் சைத்தன்யர் அறிவித்துள்ளார். அப்போ இந்த கலியுகத்துல யாருமே வந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்காதப்போ இந்த மக்கள் எப்படி கடை தேற்ற முடியும் அப்படின்னு பகவான் சைத்தன்யர் யோசிச்சுதான் நம்மளுக்கு இந்த சங்கீர்த்தன யக்னத்தை வந்து கொடுத்துட்டு போனாரு. இது இவர்களுக்கு மந்தமான இந்த கலியுக மக்களுக்கு இது சுலபமானது, இதையாவது அவங்க செஞ்சு வந்து பகவானை வந்து அடையட்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனாரு. சோ பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் 25 வயசுக்கு அப்புறம் அவங்க இல்லறவாசியாக மாறணும்னா கூட மாறலாம். அதுக்கும் அவங்களுக்கு அனுமதி உண்டு. ஆனா அந்த 25 வயசு வரைக்கும் அவங்க அந்த செலிபஸிய வந்து கடைபிடிக்க வேண்டும். அப்பதான் ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஆனா அதை சொல்லித் தருவதற்கு ஒரு நிறுவனம் கூட இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. सर्वद्वाराणि संयम्य मनोकृति निरुध्य च मूर्धन्य आदायात्मान பிரமாணம் ஆஸ்திதோ யோகதாரணம். புலன்களின் எல்லா ஈடுபாடுகளிலிருந்தும் விடுபட்டிருப்பதே யோக நிலை. யோக நிலை அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளுடைய 5 புலன்கள் பிளஸ் மனது இது எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும். சோ அது வந்து ஒரு ஒரு சின்ன டீவியேஷன் கூட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம அத வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கணும். அதுதான் யோக நிலை. புலன்களின் எல்லா கதவுகளையும் மூடி அப்ப நம்மளுக்கு வந்து நம்ம காதுக்கு வந்து பக்கத்துல மரத்துல ஒரு காக்கா கத்துறதோ குருவி கத்துறதோ கேட்கக்கூடாது. அந்த மாதிரி நம்மளுடைய புலன்கள் எல்லாமே மூடி வச்சிருக்கணும். சோ அந்த மாதிரி மனதை இதயத்திலும் உயிர் மூச்சை தலை உச்சியிலும் நிறுத்தி ஒருவன் யோகத்தில் தன்னை நிலைநிறுத்துகிறார். ஒரு யோகி வந்து எப்படி யோகம் பண்ணுகிறார் அப்படின்னு தான் இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ யோகத்தை இங்கு அறிவுறுத்தப்பட்டுவது போல பயிற்சி செய்ய விரும்புபவன் புலன்களின் கதவுகள் அனைத்தையும் முதலில் அடைக்க வேண்டும். சோ புலன்கள் வந்து அது நம்ம செயலில் இருக்கக்கூடாது, அது செயலற்றதாக இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன பண்ணணும்? அது எல்லா புலன்களின் கதவுகளை எல்லாம் நம்ம அடைத்து விட வேண்டும். இந்த பயிற்சிக்கு தான் பிரத்யாகாரா அப்படின்னு பேரு. அப்போ புலனின்ப விஷயங்களிலிருந்து நாம் முற்றிலும் விலகி வந்து விடுகிறோம். சோ அறிவை சேர்க்கும் புலன்களான இது என்ன சொல்லப்படுகிறது? ஞானேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது என்னென்ன? கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் ஆகியவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும். எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும். எதுனாலும் நம்ம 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 டீவியேட் ஆயிடுச்சோம்னா நம்மளால யோக பயிற்சி செய்ய முடியாது. ஏன்னா ஆனானப்பட்ட விஸ்வாமித்திரரே வந்து அந்த சலங்கை ஒளி இல்லைங்களா? மேனகையினுடைய அந்த சலங்கை ஒளி அதை கேட்டுதான் வந்து அவர் கண்ணை திறந்து பார்த்தார், தியானத்திலே இருந்தவர். சோ அவர் வந்து தன்னிலை இழந்தார் அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். சோ அந்த புலன்களை வந்து நம்ம கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். புலனின்பத்தில் ஈடுபடுவதற்கு அனுமதிக்க கூடாது. இந்த விதமாக மனம் இதயத்தில் உள்ள பரமாத்மாவின் மீது நிலைநிறுத்தப்படுகிறது. அப்போ எல்லா புலன்களையும் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னா மனசு என்ன பண்ணணும்? நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை எண்ணி தியானம் செய்ய வேண்டும். அப்போ உயிர் மூச்சு வந்து உச்சந்தலைக்கு ஏற்றப்படுகிறது. சோ இந்த உச்சந்தலைக்கு ஏற்றப்படுகிறது. இதெல்லாம் யோகிகளுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. இந்த வழிமுறை வந்து 6ஆம் அத்தியாயத்தில் இது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம படிச்சிருக்கோம். சோ ஆனால் இந்த யுகத்தில் இந்த நடைமுறை இந்த யோகம் எல்லாம் செய்வதற்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மிகச்சிறந்த வழிமுறை என்ன? பகவானை அடைவதற்கு கிருஷ்ண பக்தி ஒண்ணுதான்.
சோ எப்போதும் நம்முடைய மனதையும் புலன்களையும் பக்தி தொண்டிலே ஈடுபடுத்த வேண்டும். அப்போ நம்மளுடைய மனசு சஞ்சலம் இல்லாம ஒரு நேர்கோட்டுல பக்தி பாதையிலே சென்று கொண்டிருக்கும். ஓம் இத்யேக்ஷரம் பிரம்ம வியாகரன் மாம் அனுஸ்மரன் யப்ரயாதீத்யன் தேகம் சயாதி பரமம் கதிம். இந்த யோக பயிற்சியில் நிலை பெற்ற பிறகு ஓம் என்னும் புனித பிரணவத்தை உச்சரித்து பரமபுருஷ பகவானை எண்ணிக்கொண்டு உடலை விடுபவன் நிச்சயமாக ஆன்மீக கிரகங்களை அடைவான். சோ இந்த பயிற்சி அவனுக்கு செய்ய தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவன் என்ன பண்ணணும், மனசையும் புலன்களையும் கண்ட்ரோல்ல கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரத்தை உச்சரிச்சு தியானம் பண்ணணும், பரமபுருஷ பகவானை நினைச்சுக்கிட்டு. இந்த மாதிரியாக அந்த தியானத்திலே ஈடுபட்டு அவன் உயிரை விட்டுட்டான்னா அவன் கண்டிப்பா ஆன்மீக கிரகங்கள் ஏதாவது ஒன்றுக்கு அவன் போவான். ஆன்மீக கிரகங்கள் நிறைய இருக்கு. ராமரை கும்பிடுறவங்க அவங்களுக்கும் தனி லோகம் இருக்கு. நாராயணரை கும்பிடுறவங்களுக்கு நரசிம்மர் இருக்கு. ஒவ்வொரு கடவுளுக்கும் வைகுண்டங்கள் இருக்கு, ஆன்மீக கிரகங்கள் இருக்கு. கிருஷ்ணரை கும்பிடுறவங்க கோலோகத்துக்கு போவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு எந்த தெய்வத்தை விருப்பப்படுறாங்களோ, எந்த மாதிரியான பக்தி மனசுல தியானம் பண்றாங்களோ அங்க அந்த பக்திக்கு ஏற்ப அவங்க அந்த கிரகத்தை அடைகிறார்கள். இங்கே ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓம் பிரம்மன் பகவான் கிருஷ்ணர் இவற்றிற்கு இடையில் வேறுபாடில்லை. ஓம்னாலும் அது கிருஷ்ணர் தான். அப்போ இது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணரது அருவ ஒளியே ஓம். ஓம் அப்படின்னு சொன்னா கிருஷ்ணரை தான் நினைச்சுக்கிட்டு சொல்றோம். அப்ப கிருஷ்ணா அப்படின்னாலும் ஓம்னு சொன்னாலும் ஒண்ணுதான். அப்போ அருவ ஒளி அப்ப சவுண்டா இருக்கிறார். ஓம் அப்படின்னா கிருஷ்ணர் இப்போ சவுண்டா இருக்கிறார். ஆனால் ஹரே கிருஷ்ண என்ற சப்தத்தினுள் ஓங்காரமும் அடங்கியுள்ளது. அப்போ ஹரே கிருஷ்ணா ஏன் சொல்லணும் அப்படின்னா, ஏன் ஓமே சொல்லிட்டு போலாமே அப்படின்னா, ஹரே கிருஷ்ணா அப்படின்னா அதுலயும் ஓம் இருக்கிறது. சோ அது ஓம் சொல்லப்படுறது சமம் தான். இங்கே 16 வார்த்தைகள் மகாமந்திரம்னு நிறைய சாஸ்திரங்கள் இது மகாமந்திரம் அப்படின்னு நம்மளுக்கு சிபாரிசு செய்திருக்கிறது. சோ அதனாலதான் நம்மளுடைய சாஸ்திரங்கள் ஆச்சாரியர்கள் எல்லாம் இந்த மகாமந்திரத்தை நம்மளுக்கு எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. சோ இந்த யுகத்திற்கு இந்த மந்திரத்தை உச்சரிப்பது பரிந்துரைக்கப்படுகிறது. ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு தர்மம் பரிந்துரைக்கப்பட்டது. இந்த கலியுகத்திற்கு இந்த மகாமந்திரத்தை உச்சாடனம் செய்வதுதான் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு அப்படியே உச்சரித்துக் கொண்டு ஒருவன் உடலை நீத்தால் அவன் பயிற்சியின் தன்மையை பொறுத்து அவன் ஆன்மீக கிரகங்களில் ஒன்றுக்கு அவன் ஏற்றம் பெறுகிறான். அப்போ கிருஷ்ண பக்தர்கள் எங்க போவாங்க, கிருஷ்ணரையே கும்பிட்டு இருக்கிறவங்க கோலோக விருந்தாவனத்துக்கு போவாங்க, கிருஷ்ணலோகத்துக்கு போவாங்க. கிருஷ்ண உருவத்தை வழிபடுபவர்களுக்கு ஆன்மீக வானில் உள்ள வைகுண்டம் என்று என்ன கூறப்படும் எண்ணிலடங்காத இதர கிரகங்களும் உண்டு. சோ நிறைய கிரகங்கள் வைகுண்டங்கள் அங்க இருக்குது, நரசிம்மருக்கானது ராமருக்கானது அப்படின்ட்டு. சோ ஆனா அருவவாதிகள் என்ன பண்ணுவாங்க, பகவானுக்கு உருவமே இல்லைன்னு சொல்றவங்க அந்த பகவானுடைய அந்த ரூபத்திலே இருந்து வெளிவருகின்ற அந்த பிரம்ம ஜோதியிலே கலந்து விடுகிறார்கள். அந்த சென்டரா இருக்கிற பகவான் கிட்ட போய் சேர்றதில்ல. இன்னும் ஒரு ஃபைனல் ஸ்டெப் இருக்கு அப்படிங்கறதுல அவங்களுக்கு தெரியறது இல்ல. இதோட முடிச்சுக்கிறாங்க அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த பிரம்ம ஜோதியிலே கலக்கிறவர்கள் கூட மறுபடியும் அங்க கொஞ்ச காலம் இருந்துட்டு மறுபடியும் இந்த பூமிக்கு தான் வரணும். அதனால அது அவங்களுக்கு நிரந்தரம் இல்ல. அதனால பகவானை சென்று அடைவதுதான் நிரந்தரம். அனன்யசேதா சததம் யோ மாம் ஸ்மரதி நித்யசக தஷ்யாகம் சுலப பார்த்த நித்யயுக்தஸ்ய யோகின. பிரதாவின் மகனே, பிரலாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டின் இடையறாது ஈடுபட்டுள்ளான். அவனுக்கு வேற எந்த நினைப்புமே கிடையாது, வேற எதுலையுமே சந்தோஷம் கிடையாது. அவனுக்கு எல்லாமே தெரியும் என்னன்னு, இது எல்லாமே தற்காலிகம். இங்கிருந்து துக்காலயம் அசாஸ்வதம். இந்த பௌதீக உலகம் துக்காலயம். இங்க நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் துன்பம் தான். அப்போ இங்க கிடைக்கின்ற இன்பம் எப்படிப்பட்டது, தற்காலிகமானது. இங்க நிரந்தர இன்பம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை.
நிரந்தர இன்பம் அப்படிங்கிறது என்ன, எங்க கிடைக்கும், அது பகவானுடைய கோலோகத்துலதான் கிடைக்கும் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால அவனோட மனசு எப்பவுமே அந்த நிரந்தர இன்பத்தை, அந்த நிரந்தரமான அந்த உறவை நினைத்து பகவானையே நினைத்து மனசை பகவான் கிட்டயே நிலைநிறுத்தி பகவானை சென்று அடைகிறார். ஏன் எப்படி அடைகிறார், பகவானுக்கு இடையறாமல் பக்தி தொண்டு செய்கிறார்கள், அதனால அவர்கள் மனம் பகவானிலே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இதுல ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, களங்கமற்ற பக்தர்களால் அடையப்படும் இறுதி இலக்கு அதுதான் என்ன, அந்த ஃபைனல் ஸ்டேஜ் என்ன அப்படின்னு, அத அனலாய்டு பக்தி, அனன்ய பக்தி பண்றவங்க எந்த ஸ்டேஜுக்கு போறாங்க அப்படிங்கறத இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பக்தனுக்கு கிருஷ்ணரை தவிர வேறு எதுவுமே தெரியாது, அவன் கிருஷ்ணரை தவிர வேற எதையும் விரும்புவதும் இல்லை. அப்போ ஸ்வர்கலோகங்களுக்கு போகலாமா, பிரம்மஜோதியுடன் கலக்கலாமா, மோட்சம் பெறலாமா, பௌதீக பந்தத்திலிருந்து முக்தி அடையலாமா அப்படின்னு தூய பக்தன் விரும்புவதே இல்லை. வேற எதை விரும்புறான் அப்படின்னு கேட்டா, பக்குவமான அமைதி அவனுக்கு மட்டுமே சொந்தமானது. சோ அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, எனக்கு முக்தி வேண்டாம், மோட்சம் வேண்டாம், எங்கேயுமே போக வேண்டாம், எனக்கு பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சுட்டு இருந்தா மட்டுமே போதும் அப்படின்னு ஒரு தூய பக்தன் நினைக்கிறான். சோ கர்மயோகி, ஞானயோகி, ஹடயோகி தனக்கென்று சொந்த ஆசைகளை இருக்கிறான். ஆனா யோகிகளுக்கு அப்படின்னு பார்த்தா, யோகிகளுக்கு தனக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கிறது. அந்த ஆசைகளை, பக்குவமான பக்தனுக்கு எந்த ஆசையும் கிடையாது, கிருஷ்ணரை திருப்தி செய்வது மட்டும்தான் அவங்களுடைய ஒரே நோக்கம். அதனால பகவான் மேல அசையாத பக்தி இருக்கிறதுனால சீக்கிரமா அவங்க பகவான் கிட்ட போய் சேர முடியும். இந்த மாதிரி கஷ்டமான யோகங்கள் எல்லாம் செய்ய வேண்டியது கிடையாது. கிருஷ்ணருக்கு பல்வேறு ரூபங்கள் இருக்கிறது. ஏதாவது ஒரு ரூபத்துல பக்தி தொண்டு, சில பேருக்கு நரசிம்மர் பிடிக்கும், சில பேரு ராமரை பிடிக்கும், சில பேருக்கு நாராயணரை பிடிக்கும், சில பேருக்கு கிருஷ்ணரை பிடிக்கும். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுல அவங்க எப்போதும் பக்தி தொண்டு செய்து ஈடுபட்டு இருக்கிறார்கள். எல்லாமே பகவானுடைய அவதாரங்கள் தான். ஒரு பக்தன் பரமபுருஷரின் இந்த தெய்வீக ரூபங்களில் ஒன்றை தேர்ந்தெடுத்து அன்பு தொண்டின் மூலம் தனது மனதை அவர் மீது பதிய வைக்கலாம். சோ நம்ம மனசை அந்த அந்த அவதாரத்துல நம்ம பதிய வச்சு நம்ம பக்தி செய்யலாம். வேதங்களில் கட உபனிஷத் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யம் ஏவைஷ விருணுதே தேன லப்யஸ் தர்ஷைச ஆத்ம விவ்ருணுதே தனும் ஸ்வாம். எவனொருவன் முழுமையாக சரணடைந்து பரமபுருஷரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அவன் பரமபுருஷரை உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். சோ பகவான் கிட்ட எப்ப நம்ம 100% சரணடைகிறோமோ அப்பதான் பகவானை முழுசா புரிஞ்சுக்க முடியும். பகவத்கீதையில ததாமி புத்தி யோகம் தம், பக்தனுக்கு தேவையான புத்தியை பகவானே வழங்குகிறார். ஏதாவது ஒண்ணு தெரியல அப்படின்னா கூட அந்த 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 தகுதி அவனுக்கு வளர்த்துக்கணும் அப்படின்னு பகவானே அந்த ஞானத்தை பகவான் அந்த பக்தனுக்கு தருகிறார். அதன் மூலம் பக்தனால் பகவானது ஆன்மீக உலகில் இறுதியாக அடைய முடியும். சோ பகவானே ஹெல்ப் பண்றதுனால அந்த பகவானுடைய அந்த திருநாட்டை அடைவதற்கு அவனுக்கு சுலபமாக இருக்கிறது. தூய பக்தனுடைய விசேஷ குணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடம் நேரம் எதுவுமே பார்க்காம கிருஷ்ணரை மட்டுமே எண்ணிக்கொண்டிருப்பது. இதில் எந்த ஒரு தொல்லையும் இருக்கக்கூடாது. அவன் தனது சேவையை எங்கும் எப்போதும் செயலாற்ற முடியும். விருந்தாவனத்தை போன்ற பகவான் வசித்த புண்ணிய தலங்களுக்கு சென்று அங்குதான் பக்தன் வாழ வேண்டும் என்று சிலர் கூறுகின்றனர். சோ பக்தி தொண்டு அப்படிங்கிறத எங்க வேணாலும் செய்யலாம். ஆனா ஒரு சிலர் என்ன செய்வாங்க, பகவான் எங்க வசிச்சாரு, பிருந்தாவனத்துல எல்லாம் வசிச்சாரு இல்லையா, அந்த பிருந்தாவனத்துக்கு போய் தான் பக்தி செய்யணும்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. ஒரு தூய பக்தன் எங்கு வேண்டுமானாலும் வாழ முடியும். நம்ம எங்க வாழ்றோமோ அந்த இடத்தையே ஒரு பிருந்தாவனத்தை போல நம்ம பாவனை செய்து கொண்டு அந்த சூழ்நிலையை அங்கேயே உருவாக்க முடியும். சோ அங்க உருவாக்கி நம்ம பக்தி தொண்டை தொடர முடியும். என்னுடைய பிரபுவே, தாங்கள் எங்கு உள்ளீரோ அங்கே பிருந்தாவனம் உள்ளது. இது யார் சொன்னது அப்படின்னு கேட்டா, ஸ்ரீ அத்வைதர் பகவான் சைத்தன்யரிடம் சொல்றாரு, நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடம் தான் பிருந்தாவனம் அப்படிங்கிறாரு. சோ அந்த மாதிரி நம்ம இருக்கிற இடத்தையே பிருந்தாவனமாக மாற்றிக்கொண்டு நம்மனால பக்தி செய்ய முடியும் ஒரு தூய பக்தனால அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. 15வது ஸ்லோகம். மாம் உபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மான சம்சித்திம் பரமாம் ததா
பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். சோ பக்தியில மகாத்மாக்களாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த துன்பம் நிறைந்த உலகம், துக்காலயம், இந்த பௌதிக உலகம் எப்படிப்பட்டது? துக்காலயம், அசாஸ்வதம், இங்க எல்லாமே தற்காலிகமானது. இந்த மாதிரி உலகத்திற்கு ஒன்ஸ் பகவானுடைய அந்த திருநாட்டை அடைந்து விட்ட மகாத்மாக்கள் இந்த பௌதிக உலகத்துக்கு திரும்பி வர்றதே கிடையாது அப்படின்னு இதுல பகவான் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார். ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த ஜட உலகத்துக்கு ஏன் திரும்பி வரக்கூடாது? இங்கே பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய், ஜென்ம, மிருத்யு, ஜரா, வியாதி அப்படின்னு 4 வகை துன்பங்கள் இருக்கிறது. சோ இதிலிருந்து நாம் விடுபட வேணும் அப்படின்னா நம்ம இந்த பிறப்பிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கணும், மறுபடியும் பிறவி எடுக்க கூடாது. சோ மிக உயர்ந்த பக்குவ நிலையை பக்தர்கள் அடையணும் அப்படின்னா எங்க அவங்க போகணும் அப்படின்னா கிருஷ்ணலோகத்துக்கு தான் போகணும். அதுதான் அங்கதான் உண்மையான இன்பம் இருக்கிறது, அமைதி இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது. சோ பரம உலகத்தினை வேத சாஸ்திரங்கள் அவ்யக்த, அக்ஷர, பரமகதி என்று விளக்குகின்றன. அந்த பரம உலகத்துக்கு என்னென்னலாம் பேர் பாருங்க. சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதுனா அவ்யக்த, அக்ஷர, பரமா அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுகிறது. அந்த உலகம் நம்முடைய பௌதீக பார்வைக்கு அப்பாற்பட்டது, வர்ணிக்க இயலாது. அதை நம்ம டிஸ்கிரைப் பண்ண முடியாது. இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்லாம் சொல்ல முடியாது. நம்முடைய பார்வைக்கு அப்பாற்பட்டது அது. ஆனால் மகாத்மாக்கள் அடையும் மிக உயர்ந்த இலக்கு அதுவே. ஆனா பக்தி தொண்டு செய்கின்ற அந்த மகாத்மாக்கள் அந்த உலகத்துக்கு தான் போய் சேர்றாங்க. தன்னை உணர்ந்த ஆத்மாக்களிடமிருந்து தெய்வீக செய்திகளை பெறும் மகாத்மாக்கள் படிப்படியாக கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டை விருத்தி செய்கின்றனர். அந்த மகாத்மாக்கள் எப்படி போறாங்க அங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ், தெய்வீக நிலையிலே இருக்கின்ற அந்த முக்தி பெற்றவர்களிடமிருந்து அவர்கள் தெய்வீக செய்திகளை இந்த மகாத்மாக்கள் பெறுகிறார்கள். பக்தி செய்யறது எப்படி அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கிருஷ்ண உணர்விலே இருந்து அவர்கள் பக்தி தொண்டு செய்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, பௌதீக உலகில் எந்த லோகத்திற்கும் உயர்வு பெற அவர்கள் விரும்புவதே இல்லை. பௌதீக லோகத்துல எந்த லோகத்துக்கு போனாலும் மறுபடியும் திரும்பி பிறப்பெடுக்க வேண்டி வரும். அதனால எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், எந்த லோகத்துக்கும் நாங்க போக விரும்பல அப்படின்னு இங்க சொல்லிடுறாங்க. அவை மட்டுமன்றி ஆன்மீக உலகத்திற்கு மாற்றம் பெறுவதற்கான விருப்பமும் அவர்களிடம் இல்லை. சோ அந்த அளவிற்கு திவ்யமான தொண்டில் மூழ்கி உள்ளனர். சரி, பௌதீக உலகத்துக்கு போகல, ஆன்மீக உலகத்துக்கு போறீங்களா? அங்க போனா திரும்பி நீங்க வர வேண்டாம், அங்கேயே சந்தோஷமா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யலாம், நீங்க சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு கேட்டா அங்கேயும் போக விரும்பல. அப்ப என்னதான் வேணும் உங்களுக்கு? நாங்க இங்கேயே இருந்து எப்பவுமே பகவானுக்கு பக்தி தொண்டுல செய்வதிலே மூழ்கி இருக்கிறார்கள் அவர்கள். கிருஷ்ணரது உறவையும் கிருஷ்ணரையும் தவிர அவர்களுக்கு வேறொன்றும் தேவையில்லை. சோ பகவான் கிட்ட இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப், பகவானுக்கு செய்கின்ற பக்தி தொண்டு, இது ரெண்டும் தான் அவங்களுக்கு வேணுமா. இதுவே வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலை. சோ இதுதான் பக்குவ நிலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஸ்லோகம் பரமபுருஷர் அல்லது கிருஷ்ணரது பக்தர்களை குறிப்பிட்டு சொல்கிறது. சோ கிருஷ்ண பக்தர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லி இருக்கிறது. கிருஷ்ண உணர்வில் உள்ள இந்த பக்தர்கள் வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றனர். வேறு விதமாக கூறினால் அவர்கள் மிக மிக உயர்ந்த ஆத்மாக்கள், மகாத்மாக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். சோ இந்த 15வது ஸ்லோகத்துல நான் ஸ்டாப் பண்றேன்.